சரி, நானே மங்களாச்சரணம் பண்ணிட்டுங்களா? ஓகே பிரபு. ஓகே. பிரபு. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஸலாகயே சக்ஷுமும் மிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீதிரும் பாவினேன பூதலே स्वयं रूप कदा मायं तदा शिवपतिगं ये कृष्णा करुण सिंधे दीनबंधे जगत्पदे गोपीश गोपिका गाता कांता नमस्ते सप्तगांजन गौरांगी राधे वृंदानीश्वरी सुभानुसुदेवी धीमानि हरिप्रिय वंशकल्पतराय कृपसिन्धुये वैष्णवपसनानां पावनीये वैष्णवयो नमो नमः. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ओम உங்களுக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. இன்னைக்கு அத்தியாயம் 10, அதாவது விபூதி யோகம். பகவானுடைய பூரணத்தின் வைபவத்தை பார்க்க போறோம். அதாவது பகவான் கிருஷ்ணனுடைய முழுமையான திறனை நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுல ரொம்ப அற்புதமானது என்னன்னு பாத்தீங்கன்னா, பகவானுடைய வைபவத்தை 20வது பாத்திலிருந்து ரொம்ப ரொம்ப தெளிவா படிக்க போறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டா முடிஞ்சிடும் இந்த கிளாஸ். இருந்தாலும் பாத்தீங்கன்னா நிறைய சாராம்சத்தை பகவான் வந்து அந்த 19வது பதம் வரைக்கும் நிறைய விஷயங்கள் கொடுக்குறாரு. பகவானுடைய வைபவத்தை, ஏன்னா போன அத்தியாயத்தோட அந்த ராஜ வித்யா ராஜ குவியோகத்துல உள்ள கண்டினியூட்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த அத்தியாயத்துல கொஞ்சம் இருக்கும். அதையும் நம்ம சிறப்பா பார்க்கலாம். சரி, அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணிக்கிட்ட ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாக ஒரு சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்தவரும் ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. இந்த 9வது அத்தியாயத்துல ஒரு சின்ன சுருக்கம், நேற்று பார்த்த அத்தியாயத்துல ஒரு சுருக்கம் பார்த்துள்ளோம். பகவத் ஐஸ்வர்ய ஞானம் 1ல இருந்து 10வது பதம் வரைக்கும் நேற்று பார்த்தோம். பகவான் கிருஷ்ணன் அணுகும் வழிகள் 11ல இருந்து 25. அதே மாதிரி வித்யோக பக்தியின் இனிமை பார்த்தோம். அதாவது பாத்தீங்கன்னா 26ல இருந்து 34வது பதம் வரைக்கும். இன்னைக்கு நாமும் 10வது அத்தியாயம் பகவானுடைய வைபவத்தை நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இது வந்து இந்த வைபவத்தை எதுக்கு நம்ம இது பகவான்ல கொடுக்குறாரு பாத்தீங்கன்னா, நமக்கு இந்த நவவித பக்தியில நேற்று பார்த்ததுல 3வது பக்தி சொல்லணும். அதாவது பகவானை நினைச்சு நாம எப்பவுமே ஜெபம் பண்ணும் போது பாத்தீங்கன்னா இந்த விபூதி யோகத்தை நம்ம நினைச்சு ஜெபம் பண்ணணும். இந்த இந்த வைபவத்தை, ஏன்னா பகவான் வந்து எல்லா இடத்துலயும் பரவி இருக்கிறார். இந்த அத்தியாயத்தோட சிறப்பு இதுதான். அதுல 20ல இருந்து, அதாவது 19வது தான் பகவான் கேட்கிறார் அர்ஜுனன். 20ல இருந்து 19 ஸ்டார்ட் பண்ணிடுறார் பகவான், கம்ப்ளீட்டா ஸ்டார்ட் பண்ணிடுறார். 20ல இருந்து முழுமையா நம்ம பார்க்க போறோம். 42 பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா பகவானுடைய விபூதி யோகத்தை ரொம்ப அழகா நமக்கு விளக்குறாரு. சரி, முதல்ல 1ல இருந்து 7வது பதம் வரைக்கும் என்னன்னு பாத்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணன் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். பகவான அறியப்படாதவர் யாரா இருக்க முடியும்? நமக்கு தெரிஞ்சிச்சு இல்லைங்களா? அப்போ அனைவருக்கும் ஆதாரமானவர் அவர் தான். அப்போ எல்லாருக்குமே ஆதாரம் அவர் தான். அப்புறம் யார் அவரை நம்ம அணுக முடியாம இருப்பாங்க? பௌதிகவாதிகள் தான் இல்லைங்களா? அது நம்ம இந்த இதுலயே நம்ம தெரிஞ்சிடும். அப்போ அவர் அறியணும்னா கண்டிப்பா நாமும் பகவானுடைய ஹரிபக்தி நமக்கு வேணும் இல்லைங்களா? அதை பத்தி ரொம்ப அழகா விளக்கமா இதுல 7வது பதம் வரைக்கும் கொடுக்குறாரு. 8ல இருந்து 11வது பதம் பாருங்க. தூய பக்தி என்பது பகவத்கீதையோட சாராம்சம். இப்ப 2வது அத்தியாயத்திலும் நம்ம பத்தி பார்த்தோம். அதாவது கீதையோட சாரமே வந்து பாத்தீங்கன்னா அங்கதான் சொல்லப்பட்டது. அதே மாதிரி 7வது அத்தியாயத்திலும் சொல்லப்பட்டிருக்காங்க இல்ல. இப்ப இந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா இந்த பதத்துல 10வது பதத்துல
8ல இருந்து 11 வரைக்கும் ரொம்ப அழகா நாம வந்து பகவத்கீதையோட சாராம்சமா நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். அதாவது தூய பக்தி, அனன்ய பக்தியை பத்தி நம்ம இன்னைக்கு படிக்கிறோம். ஏன்னா இது வந்து பக்தி யோகம் தானே. பக்தி யோகத்துல எத்தனை இடத்துல இருக்கோம் நாம இப்போ? 4வது 4வது அத்தியாயம். பக்தி யோகத்துல 4வது அத்தியாயம். கீதையோட அத்தியாயம் பாத்தீங்கன்னா 10வது அத்தியாயம் இல்லைங்களா? இப்ப அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணர் உச்ச நிலை ஏற்றுக்கொள்கிறார். பகவானுடைய அதாவது உச்ச நிலை அப்படின்னா என்னன்றத இந்த பதம் மூலியமா 12ல இருந்து பாத்தீங்கன்னா 18வது பதம் வரைக்கும் நம்ம விரிவா பார்க்க போறோம். அதோட கண்டினியூட்டி தான் பாத்தீங்கன்னா 19ல இருந்து பகவானுக்கு அதாவது அவருடைய விபூதி யோகத்தை அவருடைய வைபவத்தை விரிவாக்குறார். இப்ப நாமெல்லாம் அதோட வைபவத்துல இந்த உடல் உள்ள இருக்கிற ஆத்மா பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு வைபவம் தான். பகவானுடைய வைபவத்துல நாமளும் ஒரு ஆள் தான். அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நாம நினைச்சுட்டு இருக்கோம் இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா நம்மளது, நம்ம பேசுற வார்த்தை நம்ம வார்த்தை, நம்ம நடக்கிற செயல் வந்து நம்ம செயல் அப்படின்றோம். இது எல்லாமே வந்து பகவானுடைய கண்ட்ரோல் தான் இருக்கு. அது இயற்கை மூலியமா கண்ட்ரோல் இருக்கு. இயற்கை தான் நம்மள இது அந்த விஞ்ஞானம் மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அப்ப எல்லா இடத்துலயும் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடும் பகவான். எல்லாமே சொல்லுவாங்க. இது இது பகவான் என்ன சொல்றாங்கன்னா, அந்த முக்குணங்களால தான் நீங்க வந்து செயல்படுறீங்க அப்படின்னு பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்காரு. அப்போ கீதை மூலியமா சொல்லும் போது பாத்தீங்கன்னா, இந்த முக்குணங்கள் சொல்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நல்ல குணம் சொன்னோம். அதே மாதிரி பேராசை பிடிச்ச ரசோ குணம் சொன்னோம். பைத்திகார குணம் பாத்தீங்கன்னா தமசுல உள்ளது. சோ அந்த 3 குணமே நமக்குள்ளதான் இருக்கு இல்லைங்களா? அதுதான் நம்மள இந்த எல்லா செயலையுமே நம்ம பேசுற வார்த்தையில இருந்து சாப்பிடுற விஷயத்துல இருந்து எல்லா விஷயத்திலுமே இந்த குணங்கள் சார்ந்தா நம்ம இருக்கிறோம் இல்லைங்களா? அப்ப அந்த குணங்களோட கண்ட்ரோல் பண்றது யாரு? பகவான் தான். அப்ப நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், ஒருத்தனை அடிக்கிறோம், ஒருத்தனை கொலை பண்றோம், ஒருத்தனை பணம் நம்ம நம்ம நிறைய சம்பாதிக்கிறோம், இதெல்லாம் நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நாம தான் செய்யறோம்னு நினைக்கிறோம். கண்டிப்பா நாம கிடையாது. இது எல்லாமே வந்து இந்த மாயத்தால செய்யப்பட செயல் தான் இது. ரொம்ப அழகா சொல்லுவார் பகவான். இதுல சொல்ல மாட்டாரு. 12, 13, 14, 15 இந்த 5 அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா படிக்கலாம். நம்ம விராட் ரூபத்தை முடிஞ்ச பிறகு பகவான் வந்து 12வது அத்தியாயத்துல இருந்து தொடங்கிடுவார். அதுல இருந்து பாத்தீங்கன்னா 16, 17 வரைக்கும் கண்டினியூ இதான் சொல்லிட்டு இருப்பாரு. ரொம்ப அற்புதமா இருக்கும். பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. முதல் பதத்துல பகவான் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறார். என்ன சொல்ல வர்றார் அப்படின்ற பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாராவது படிக்கிறீங்களா? நிறைய பேர் போட்டி போட்டு படிச்சிருந்தாங்க. யாருமே பிரபுஜி, நான் அமராவதி படிக்கிறேன். படிங்க மாதாஜி, எல்லாரும் படிங்க. எல்லாரும் தப்பா இருந்தா கொஞ்சம் திருச்சிருங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, நீங்க படிங்க. தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, பகவான் தெரியும் அவருக்கு யார் தப்பு. ஓகே பிரபுஜி. ஸ்ரீ பகவான் உவாச பூய ஏவ மகாபாஹோ விஷ்ணு மே பரமம் வசக யக்தே அகம் பிரியமானாய லஷ்யாமி ஹித காம்யாய. அவ்வளவுதான். ஓகே பிரபுஜி, தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணா. அது மாதிரி முயற்சி பண்ணுங்க. தெரியும், பகவான் தெரியும். அது அவர் பார்த்து அதை சரி பண்ண வச்சிருவார். சரி. இது 1ல இருந்து 7வது பதம் வரைக்கும் நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, அனைத்திற்குமே மூலம் அந்த சாராம்சம் மூலியமாக நாமும் இந்த பதத்தை பார்க்கிறோம். இப்ப இதுல என்ன சொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் என்ன சொல்ல வர்றாரு? புருஷோத்தரமான முழுமுழு கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்கள் உடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விலக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய தலைவருக்காக உரைக்கப் போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. ஏன்னா நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டார் பகவான். நிறைய விஷயங்கள் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 9 அத்தியாயத்து வரைக்கும் நிறைய சாராம்சம் பகவான் கொடுத்துருக்கிறார். இப்ப இந்த அத்தியாயத்துல என்ன சிறப்பு கொடுக்கிறார் அப்படின்றதுதான் நமக்கு ஒரு விபூதி யோகம் நம்ம சொல்லிட்டோம் இல்லைங்களா? விபூதி யோகம் சொல்லிட்டோம், பகவானுடைய வைபவம் சொல்லியாச்சு. ஆனா இந்த இடத்துல இன்னும் என்ன ஞானத்தை கொடுக்க போறார், அதை பார்ப்போமா? இப்ப அனைத்திற்குமே மூலம் அந்த சாராம்சம் மூலியமாக 1ல இருந்து 7வது பதம் வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். அதுல பகவான் கிருஷ்ணரை அறிவதற்கு, 2வது அனைத்திற்குமே மூலம், 3வது அறிந்தும் அறியாமல், இந்த 3 சாராம்சம் மூலியமாக நாம இப்ப பார்க்க போறோம். இப்போ இந்த பதம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானை அறிவதற்காக தான், பகவானை அறிவதற்கு தான் இந்த ஞானம் கொடுக்கிறார். என்ன சொல்றாரு? நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விலக்கியதை காட்டிலும் இந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனுக்காக உரைக்கப் போகிறேன் அப்படின்றார்.
இதனை மீண்டும் கேட்பாயாகன்றார். நேற்றுடன் ஒரு சின்ன விஷயம் சொன்னோம். ஒரு குரு வந்து எழுத்தாப்புல இருக்க 10 விதமான சீடர்கள் இருப்பாங்க, சிஷ்யமார்கள் இருப்பாங்க. எந்தெந்த சிஷ்யனுக்கு நம்ம எப்படி சொன்னா அவனுக்கு புரியும்ன்றத அதுக்கு ஏத்தா மாதிரி அவரு உபநேசம் பண்ணுவார் இல்லைங்களா? அந்த எல்லா விதமான சத்சங்கங்களையும் அப்படிதான். இப்ப ஒரு 10, 20 பேர், 30 பேர், 50 பேர், 100 பேர் உட்கார்ந்துட்டு இருக்காங்கன்னா நம்ம ஆன்லைன்ல பார்க்க முடியாது. இருந்தாலும் இப்ப நம்ம ஒரு ஒரு சபையில வச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு ஒரு தன்மையில இருப்பாங்க. ஒருத்தர் மொபைல குனிஞ்சுட்டு நோண்டிட்டு இருப்பாரு, ஒருத்தர் பக்கத்துல விஷயத்த பார்த்துட்டு இருப்பாரு, இவங்க என்ன பண்றாங்க அவங்க என்ன பண்றத பார்த்துட்டு இருப்பாரு, ஒருத்தர் உன்னிப்பா கவனிச்சுட்டு இருப்பாரு, ஒருத்தர் நோட்ஸ் பண்ணுவார், ஒரு பேனா பேப்பர் வச்சு நோட்ஸ் பண்ணுவார். ஏன்னா சத்சங்கத்துல வந்து கண்டிப்பா அது இருக்கணும். இப்ப கீதையிலயும் அப்படிதான். நம்ம இந்த கிளாஸ்ல இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு பேப்பர் நோட் வச்சு நோட் பண்ணிட்டே இருக்கணும். என்னென்ன முக்கியமா சொல்றாங்க, பகவான் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு நோட் பண்ணிட்டே இருக்கணும். அது அப்படியே நம்ம ரிப்பீட், அது நல்ல பழக்கம் அது. சோ அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி அந்த குரு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இப்ப இதே இடத்துல தான் வந்து பகவான் சொல்றார். இதுல முக்கியமான பாயிண்ட் என்ன, என்னுடைய நண்பன் நீ அப்படின்ற. அப்ப என்னுடைய நண்பன் சொல்லும் போது இது ஏற்கனவே நம்ம என்ன படிச்சிருக்கோம், ஃபர்ஸ்ட் அத்தியாயத்திலே படிச்சிட்டோம். இத வந்து யாருக்காக சொல்றாரு, இந்த கீதையை உபதேசம் பண்றார்? இவனுக்காக கிடையாது, அர்ஜுனுக்காக கிடையாது, நமக்காக தான் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம எல்லாருக்காக தான் சொல்லப்பட்டிருக்க இந்த கீதை. அப்போ நாமெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய நண்பன். நமக்கு இந்த ஞானத்தை திரும்பவும் ரிப்பீட் பண்ணி சொல்லிட்டே வர்றார். ஏன், நம்ம மேல உள்ள ஒரு அன்பு. ஏன்னா பகவானுடைய அம்சம் நம்ம எல்லாருமே, அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ அவர் என்ன சொல்ல வர்றாரு, அறிந்தும் அறியாமலும் சொல்ல வர்றாரு. அப்போ அதாவது பாத்தீங்கன்னா பகவானை அறிவதற்காக தான். நம்ம நண்பனா பழகுறோமோ இல்லையோ, ஆனா பகவான் நமக்கு நண்பராக இருக்கிறார். அவருடைய கடமையை அவர் சரிவர பண்றார். அப்ப நம்ம கடமையை நாம சரிவர பண்ணணும் இல்லைங்களா? அதை நம்ம உன்னிவா கவனிக்கிறோம். அதான் கிருஷ்ணர் அனைத்திற்கும் நல்ல விஷயங்கள் மூலம் ஆவார், அவர் நல்ல விஷயங்கள் இல்லாமல் என்பது தீமைதான். அது எல்லாமே தீமைதான். அவர் இல்லாத செயல் எந்த செயலுமே தீமையில் தான் போய் முடியும் இல்லைங்களா? இப்ப பாருங்க, 2வது ஸ்லோகத்துல 2:3 என்ன சொல்ல வர்றாரு பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 2வது ஸ்லோகம் 3வது ஸ்லோகம் படிக்கிறீங்களா? யாராவது படிக்கிற இன்ட்ரெஸ்ட் தான் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிக்கிறீங்களா? நிறைய பேர் இருந்தாங்க படிக்கிறதுக்கு, போட்டி போட்டிருந்தாங்க. சரி, ஓகே. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சொல்லுங்க, படிக்கிறீங்களா? படிக்கிறேன், ஒரு நிமிஷம். படி. நமே விதுக சுரகணாக பிரபம் ந மகர்ஷயக அகம் ஆதிர்ஹி தேவானம் மகர்ஷீனாம் சர்வசக. சர்வேஷகா. ஓகே மாதாஜி, அதே போல் முயற்சி பண்றீங்க. இல்ல, இந்த 3வது ஸ்லோகம் படிச்சிருங்க. யோ மாம் அசம் அநாதிம் ச வேத்தி லோக மகேஸ்வரம் அசம் மூடக ச மர்த்யேசு சர்வ பாபக இப் ரமுசயதே. தேங்க்யூ பிரபுஜி. முயற்சி பண்றீங்க. அது நம்ம சும்மா இருக்கும்போது நீங்களும் என்ன பண்ணுங்கன்னா, புக் இருந்ததுன்னா பாருங்க, இல்லைன்னா அந்த ஸ்லைடை வச்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிஎஃப் அமைச்சிருப்பாங்க, அதை கொஞ்சம் அப்படியே கொஞ்சமா படிச்சீங்கன்னா வந்துடும், ஈஸியா வந்துடும். தைரியமா படிக்கணும், பயப்படாதீங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தப்பா படிச்சிட்டுமே கவலையே படாதீங்க. திரும்ப திரும்ப படிச்சுட்டே தான் வரும் அது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்றாருன்னா 2:3 பாருங்கன்னா, தேவர்களோ மகரிஷிகள் கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை, ஏனெனில் எல்லா விதங்களும் தேவர்களும் ரிஷிகளும் நானே ஆதி ஆவேன்றார். அதாவது 2வது பாகத்துல என்ன சொல்றாரு பாருங்க, தேவர்கள் கூட மகரிஷி கூட என்னுடைய வைபவத்தை அறிவதில்லை. இதுல ஒரு சாராம்சம் என்ன பாத்தீங்கன்னா, இந்த கீதையோட இந்த இடத்துல 2வது ஸ்லோகத்துல தேவாதி தேவன்கள்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க இந்த இந்த பூலோகத்துல பிறக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. அது எந்த யுகத்துல பாத்தீங்கன்னா, இந்த கலியுகத்துல மனிதராக பிறக்கணும்னு ஆசைப்படுவாங்க எல்லா தேவாதி தேவன்கள் எல்லாமே எல்லாருமே. ஏன்னா இந்த இரும்பு யுகமா இருந்தா கூட
இந்த கலிகாலத்துல வந்து பகவானுக்கிட்ட எளிமையா பக்தி கொடுக்க முடியும், ரொம்ப எளிமையா பண்ண முடியும். அதே சத்தியுகத்துல பாத்தீங்கன்னா பகவான அந்த பிரம்ம நிலை அடையிறதுக்கே 10,000 20,000 2,000 1000 அப்படி அந்த வருஷத்துல போய் அவங்க வந்து தவம் இருக்கணும் பகவானுக்கு. அப்போட பகவானுடைய அனுகிரகம் கிடைக்காது. அந்த அளவுக்கு தவம் பண்ணணும். இந்த 3 யுகங்களுமே அப்படிதான். ஆனா இந்த யுகத்துல அப்படி கிடையாது. ரொம்ப எளிமையானது. என்னன்னா பகவானுடைய ஹரிநாமத்தை சொன்னாவே போதும். பகவானுக்கு கீர்த்தனம் பண்ணாவே போதும். உள்ள இருக்கிறவரை நமக்குள்ள சாட்சியா உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கார், நமக்குள்ளவே இருக்கிறார். அவரை நாம புரிஞ்சுக்கணும் நாம. அதுதான் தேவர்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த யுகத்துல பகவானுக்கு அது நம்ம ஒரு மனிதனா பிறந்து நம்ம பகவானுக்கு பக்தி சொல்றது ரொம்ப எளிமையா இருக்கும் அப்படின்றாங்க. அதுதான் இங்க சொல்றாரு. ஏன்னா அவங்களால காண முடியாது, அவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தாலும் சரி பகவானை உணர முடியாது அவங்களால, தேவர்களும் முடியாது. அதான் இந்த பதங்களை சொல்றாரு. எல்லா விதங்களிலும் தேவர்களும் ரிஷிகளும் கூட நானே ஆதியாவேன்றார் இதுல. அப்ப அவர் விபூதி யோகத்தை இங்கேயே தொடங்கிட்டார். விபூதி யோகத்தை இங்கேயே தொடங்கிட்டார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல அருவமா பகவானை உணர்வாங்க, உருவமாவும் சில பேரு அது வந்து பகவானுக்கு பக்தி கொடுப்பாங்க. இப்போ உருவத்துக்கும் அருவத்துக்கும் உள்ள வித்தியாசம் நமக்கு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இப்ப நம்ம வீட்டுல ஒரு விக்கிரகம் வச்சிருக்கோம், கோவில்ல ஒரு விக்கிரகம் இருக்குன்னா நாம வந்து டைரக்டா பகவானுக்கு பக்தி கொடுத்துட்டு இருக்கோம். அருவமா இருக்குன்னா எங்கேயுமே தெரிய மாட்டார் பகவான், எங்கேயுமே தெரியாம இருப்பார். இப்ப அதுக்கு ஒரு உதாரணம் பாத்தீங்கன்னா, இப்ப நம்மளுடைய தாய் தந்தை இருக்காங்க, நம்ம குடும்பம் இருக்கு, நம்ம குடும்பத்துக்குள்ளார 2 பிள்ளைகள் இருக்காங்க, நம்ம மனைவி கணவன் மனைவி இருப்பாங்க, 2 பிள்ளைகள் இருக்கு. அவங்களுக்குள்ள பரஸ்பரமா பேசிப்பாங்க, நல்லா செயல்பாடு பண்ணுவாங்க, நேருக்கு நேரம் எல்லாம் இது பண்ணிப்பாங்க. இது ஒரு நிலை இல்லைங்களா? இதே இன்னொரு நிலை இருக்கு. என்ன நிலை பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம வீட்டுல உள்ள பேங்க்ல அக்கௌண்ட்ல ஒரு கேஷ் போட்டு வச்சிருக்கோம்னு வச்சுங்களேன், அந்த பணத்தை எடுக்கணும் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட நாம வந்து செக் கொடுத்துருப்போம். செக் கொடுத்து அதை வந்து சைன் பண்ணி அந்த காசோலையை அவர்கிட்ட கொடுத்துருப்போம். அவர் போய் என்ன பண்றாரு, பேங்க்ல போய் அந்த பணத்தை டிராப் பண்ணி எடுத்துக்கிறாரு. நம்முடைய பணம் தான் அது, ஆனா அவர் வந்து டிராப் பண்ணி எடுத்துக்கிறாரு. ஆனா அங்க செயல் வந்து நடந்துதான் இருக்கு. அது என்ன நடந்தது பாத்தீங்கன்னா, மறைமுகமாக நாம அந்த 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 காசோலையில சைன் மட்டும் தான் நம்ம பண்ணி கொடுக்கறோமே தவிர, ஆனா மற்ற விஷயம் எல்லாம் வந்து அந்த பணம் எடுக்கிறது, அவர் எடுத்து யூஸ் பண்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சூட்சமமா இருக்கு, அருவத்தன்மையா இருக்கு. ஆனா செயல்பாடு நடக்குது இல்லைங்களா? அதே போலதான் இப்போ உருவமற்ற உருவத்தோட இருக்கிற பகவானுக்கிட்ட நம்ம டைரக்டா நாம பக்தி கொடுத்துருக்கோம். இப்ப நம்ம குடும்பத்தோட இருக்கிறோம், குடும்பத்தோட இருந்துட்டு அப்பா அம்மா இருக்காங்க, 2 பிள்ளைகள் இருக்காங்கன்னா உள்ளுக்குள்ளேயே பேசிட்டு இருக்காங்க, உள்ளுக்குள்ளே நடந்துட்டு இருக்கு. இது வந்து ஒரு விக்கிரக வழிபாடு மாதிரி. அப்ப அருவத்தன்மைன்னு சொல்லப்படுதுன்னா, நம்ம கொடுக்குற பணத்தை கையில கொடுக்கல, ஒரு காசோலையில கொடுக்குறோம், அதை ஒரு எழுதிக்கு சைன் பண்ணி கொடுக்குறோம், அவரு பண்றாரு. ஆனாலும் அந்த செயல் நடந்துதான் இருக்கு, அது இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அது அந்த அருவத்தன்மை. இந்த 2க்குமே டிஃபரெண்ட் இப்படிதான். ஆனா இதே தேவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் சுணக்கம் ஏற்படுது அவங்களுக்கு. இது இன்னும் விரிவா நம்ம படிப்போம். அதுதான் இந்த கலிகாலத்துல வந்து பாத்தீங்கன்னா, அப்போ அந்த சத்தியுகத்திலயும் சரி, திராதயுகத்திலும் சரி, வாராயுகத்திலும் சரி, இந்த 3 யுகத்திலுமே சரி ரொம்ப சிரமப்பட்டாங்க பகவானுக்கு பக்தி கொடுக்கறதுக்கு. ஏன்னா அருவத்தன்மையா இருக்குது, விக்கிரக வழிபாடு பண்றது, இதெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு சிரமமா இருந்தது. ஆனா இந்த இடத்துல அந்த அந்த ப்ராப்ளமே கிடையாது. ரொம்ப அழகா பகவானுக்கு பக்தி கொடுத்தலாம். கீர்த்தனை பண்றவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கிட்ட முக்தி அடையலாம், பகவான் லோகத்துக்கு போக முடியும், ஹரிநாமத்தை சொல்ல முடியும் இல்லைங்களா? அதுதான் தேவர்களோட அவ்வளவு கடினமான செயல் அது. இப்ப இந்த இடத்துல பாருங்க என்ன சொல்றாரு 3வது பண்ணு, எவன் ஒருவன் என்னை பின்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகிலும் இறைவனாகவும் அறிகிறானோ, மனிதர்களுடைய குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்து விடுதலை அடைகிறான். இப்ப இதுதான் இப்ப முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொன்ன பாத்தீங்களா, உருவமுட உள்ளது உருவம் இல்லாத ஒண்ணு, 2த்துக்குமே செயல்பாடு ஒண்ணுதான் இல்லைங்களா? 2மே நமக்கு நன்மை தான் கிடைக்குது. அது போலதான் இங்க என்ன சொல்றாருன்னா, பிறப்பற்றவன் ஆரம்பமற்றவன் எல்லா உயிர்களும் இறைவனாக அறிகிறானோ. அப்ப எல்லா விதத்திலையும் பரமாத்மா இருக்கிறார், அருவமாகவும் இருக்கிறார், உருவமாகவும் இருக்கிறார். உருவமா இருக்கிறது யாருன்னா, இப்ப நீங்க எல்லாம் பார்த்துன்றீங்க, எத்தனை பேர் இருக்கீங்க தெரியாது, உங்களுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்காரு. என்னுடைய கண்ணோட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் உங்களை எல்லாமே பரமாத்மா ரூபத்தை தான் பாக்குறேன். அதுதான் வந்து பார்க்கணும், அதுதான் உத்தம நிலை.
இல்லைங்களா? அதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. எல்லாருமே, எல்லா பூச்சி கூட சரி, எல்லா விலங்கு கூட சரி, எல்லா உயிரினத்துக்குள்ளே பரமாத்மா இருக்காரு. அந்த நிலையில இருந்து நாம இருந்தாதான் கர்ம யோகியா செயல்பட முடியும். அப்பதான் நம்ம பிரம்ம நிலை அடைய முடியும். இல்லைங்களா? அதுதான் இங்க ரொம்ப அழகா 3வது பதத்துல சொல்றாரு. 6வது பதம் பாருங்க. என்ன சொல்றாருன்னா, 7 மகரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவிக்கிறார்கள் மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களை வாழும் எல்லா உயிர்களும் அவரிடமிருந்து தோன்றினார்கள். இப்ப நம்ம 4வது அத்தியாயத்துல உன்னத ஞானத்துல படிக்கும்போது நம்ம படிச்சோம். 7 மகரிஷிகள்ன்றது 7 பிரஜாபதிகள், 7 பெருமுனிகள் சொல்லலாம். அவங்களுக்கு முந்தின யார் இருக்காங்க? பிரம்மாவுடைய புதல்வர்கள் 4 சனத்குமாரர்கள் இல்லைங்களா? அந்த 4 சனத்குமார்கள் இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் மனித சமுதாயத்தை தோற்றுவிக்கான மனுக்கள் 14 மனுக்கள். அந்த 14 மனுக்கள் எப்படி வராங்கன்னா 7 பெரும் முனிகள் இருக்காங்க, மகரிஷிகள். அந்த 7 பிரஜாபதிகள் இருக்காங்க பாருங்க. அந்த 7 பிரஜாபதிகள் மூலியமா தான் இவங்களே வராங்க, மனுக்களே வராங்க. ஒரு மனுக்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா படிக்கணும். லெவல் 2ல வாங்க, ரொம்ப அற்புதமா படிக்கலாம். ஒரு மனுக்கள் 14 மனுக்கள் யாரு? ஏன்னா சில நேரத்துல லெவல் 2லயே வந்து சில நேரத்துல நம்ம மறந்துடுறோம். அது அப்படி அந்த பாட்டை தள்ளி போயிடுறாங்க, மறந்துடுறோம் சில நேரத்துல. அந்த படிக்கணும். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனுக்கள், இந்த மனுக்கள்ல இருந்து யார் வரா? இப்போ வந்து துருவ மகாராஜா இந்த அத்தியாயத்துல பத்தி படிப்போம். அவர் எங்க இருந்து வரார்? எத்தனாம் மனுக்கள்ல அவர் வந்து அவதாரம் எடுக்கிறார்? யாரு? துருவ மகாராஜா. அது மாதிரி நிறைய லீலைகள் இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி எனது மனதால் பிறந்தவர்களே, பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிர்களும் அவர்களிருந்தே தோன்றின. இப்போ 7வது பதம். இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல 7வது பதம் கடைசி பதம் இது. இது நான் பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாரா படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேங்க பிரபுஜி. படிங்க மாதாஜி. ஏதாம் விபூதிம் யோகம் ச மம யோ வேத்தி தத் வதஹ சோ ஆ விகல்பேன யோகேன யுச்யதே நாத்ர சம்சயஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கண்டினியூ படிச்சுக்கிட்டே இருங்க. ஒன்னும் இது பண்ணிக்க வேண்டாம். எனது இத்தக வைபவத்தை யோக சக்தியும் எவன் உண்மையில் அறிகிறானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டு ஈடுபடுகிறான். இது சந்தேகமே இல்லை என்றார். பகவானுடைய வைபவத்தையும் அவருடைய விபூதி யோகத்தையும் புரிஞ்சவன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பகவானுடைய அனநிய பக்தியை அவன் கண்டினியூவா பண்ண ஆரம்பிச்சிருவார். அப்படிதானே? இல்லைங்களா? இப்ப நம்ம எல்லாம் இப்ப ஜாதி மதம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஆனா பகவானுக்கு அதெல்லாம் கிடையாது. ஜாதி மதம் எல்லாம் கிடையாது. அது நாம தான் உருவாக்கப்பட்டிருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்ல பாத்தீங்கன்னா கூட ஏகப்பட்ட பிரிவு இருக்கிறாங்க. இஸ்லாமியர்லயே கிறிஸ்டின்ஸ்லயும் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரிவு இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம சனாதன தர்மத்துல ஏகப்பட்ட பிரிவு நாமளா உருவாக்கப்பட்டது, பகவானால உருவாக்கப்படவே இல்லை. ஒரு சமுதாயத்தை எப்படி உருவாக்கணும்ன்றத பகவான் ரொம்ப அழகா உருவாக்கி கொடுத்திருக்காரு. 4 விதமான வர்ணங்களை உருவாக்கினார், 4 விதமான கடமையில உருவாக்கினார், 4 விதமான கட்டுப்பாடை உருவாக்கினார், 4 விதமான சம்பிரதாயத்தை உருவாக்கினார். ரொம்ப அழகா ஒரு சம்பிரதாயம் என்ன சொல்றதுன்னா நம்மளுடைய, அதாவது இப்போ ஸ்ரீ சம்பிரதாயம் இருக்கு, உத்தர சம்பிரதாயம் இருக்கு, சனத் சம்பிரதாயம் இருக்கு, கௌடிய சம்பிரதாயம் இருக்கு. இந்த 4 சம்பிரதாயத்தை உருவாக்குறாரு இல்லைங்களா? அந்த 16 எதுக்காக? சமுதாயத்துக்கு அடுத்த ஸ்டெப் போகணும். அதை விட்டுட்டு பழைய இடத்துக்கே போய் அதே பிரச்சனை பண்ணிட்டு இருக்க கூடாது இல்லைங்களா? அப்போ அதுதான் இந்த இதுல சொல்றாரு. என்னுடைய வைபத்தின் யோக சக்தி எவன் உண்மையில் அறிகிறானோ அவன் கலங்கமற்ற பக்தியை தொண்டு கொடுப்பான். அப்போ அந்த நிலை எதுக்கு வருது? ஒரு பிராமண, ஒரு சத்திரியன், சூத்திரன், வைசரனா கூட சரி, அவனுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். அவனுடைய கர்மத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ பிறந்திருக்கிறான், அதுக்கு தகுந்த மாதிரி அவன் செயல்படுறான். அவ்வளவுதான். அவன் செயலுக்கு ஏத்த மாதிரி அவன் வர்ணம் அமையுது. அந்த விஞ்ஞானத்தை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு பகவானுக்கு கலங்கமற்ற பக்தியை கொடுக்கணும். எல்லா ஜீவராசியும் ஒண்ணுன்னு நினைக்கணும் அவன் இல்லைங்களா? எல்லாருமே அப்படிதான் நினைக்கணும். 8வது பதம். இப்ப 8வது பதத்துல நம்ம என்ன பார்க்க போறோம்னா பகவத்கீதையோட சாராம்சத்தை பார்க்க போறோம். இது இப்ப 8ல இருந்து 11வது பதம் வரைக்கும் கீதையோட சாராம்சமா பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी. अहम सर्वस्य प्रभवो मत्तः सर्वं प्रवर्तते इति मत्वा भजन्ते मां बुधभाव समन्वितः. हरे कृष्ण प्रभुजी. ஹரே கிருஷ்ணா. இங்க ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடமிருந்து தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க, ஜட ஆன்மீகம் அதாவது இயற்கை.
பிரகிருதி அப்படின்னு சொல்லப்படுது ஜட உலகம். ஆன்மீக உலகங்கள் இந்த ரெண்டுமே மூலம் யாரு? பகவான் தான் இல்லைங்களா? இந்த இயற்கையின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா பகவான் தான். இப்ப தேவர்களோட அதிபதி யாரு இருக்காரு? பகவானா தான் இருக்கிறார் இல்லைங்களா? இயற்கை அது அந்த இப்ப தேவர் இருக்கார், சூரிய பகவான் இருக்கார், அவருடைய ஆதி யாரு? பகவான் தான். சந்திர பகவானுடைய ஆதி யாரு? இவர் தான் சரிங்களா? சந்திர பகவான் சூரிய பகவானோட தந்தையார் யாருன்னு பாத்தீங்கன்னா கஷ்யப முனிவர் தான். அவ கஷ்யப முனிவரை படைக்கப்பட்டது யாருன்னா பிரம்மா. பிரம்மாவை படைக்கப்பட்டது யாருன்னா பகவான் தான். இந்த காரண உதய சாய் விஷ்ணுவா பத்துன்னு கிடக்கிறார். கார்போகுதய சாய் விஷ்ணு தான் பகவானை பிரம்மாவை படைக்கிறார். நம்ம ஒண்ணு தெரியும். அப்ப ஆதி அந்தம் அவர் தானே, அவர் தானே மூலம் இல்லைங்களா? அப்ப பாத்தீங்கன்னா எல்லாம் என்னிடம் தோன்றுகின்றன, இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தோன்றி ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர் இல்லைங்களா? இப்ப இன்னொரு விஷயம் பாருங்களேன், இதுலயே சைத்தன்ய சரிதாமிரத்துல மத்தி லீலால ஒண்ணு சொல்லப்பட்டிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பு வச்சிருக்கேன். தூய பக்தர்கள் கணநேரம் சங்கம், இது அடுத்த பாவத்தோட நாம சாரம்சமா எடுக்க போறோம். அதை அந்த கன நேரம் கூட பாத்தீங்கன்னா வெற்றியினையும் வழங்கக்கூடும் என்று எல்லா சாஸ்திரங்களும் உரைக்கின்றது. அதாவது பாத்தீங்கன்னா இந்த 9வது பதம் பாருங்க, இந்த மாதிரி பக்தர்கள் சங்கத்துல என்னைக்குமே நம்ம இருக்கணும். இப்ப இந்த குரூப்ல இருக்கு, நம்ம நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம், ஏகப்பட்ட பேர் ஜாயின் பண்ணிக்கலாம். 80 பேர் 85 பேர் 90 பேர் இருந்தாங்க. இப்ப கிளாஸுக்கு வர்றது அரிதா வந்துட்டு இருக்காங்க. வர பரவாயில்ல, அவங்க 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 வந்து உள்ள பதிவு பண்ணிட்டு வர முடியாதுன்னா ஏதோ ஒரு காரணத்துக்கு அது வராம இருப்பாங்க. ஆனா பகவான் கண்டிப்பா உள்ள வந்துட்டாங்க, அவங்க எப்படியா இருந்தாலும் வருவாங்க. அது பொறுத்து இருந்து அவங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். ஆனா இருக்கிறவங்க இருக்காங்க பாத்தீங்களா, இந்த சங்கத்தை விட்டு வெளியவே போக கூடாது. கண்டினியூவா வாழ்நாள் முழுக்க இந்த சங்கத்துல இருங்களேன். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும். நிறைய விஷயங்கள் உங்களை ஒர்க் பண்ணுங்க, சம்பாதிங்க, சமுதாயத்தை நல்லபடியா இருங்க, எல்லாமே நல்லா செய்யுங்க, பக்தியில செஞ்சுட்டே இருங்க. அப்பதான் பூர்ண அடையும். வெறும் பணமா சம்பாரிச்சுட்டு வெறும் வேலையா பார்த்துட்டு இருந்தேன்னா அது பூர்ண அடையும். இந்த சங்கத்துல இருக்கும். அதுதான் பகவானுடைய ஆசையா இருக்கு. இதுல சொல்றாரு பாருங்க, இந்த 9வது ஸ்லோகத்துல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மச்சித்தா மத்கத பிராணா போதயந்தஹ பரஸ்பரம் கதயந்தச்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எனது தூய பக்தர்கள் சிந்தனை எண்ணில் மூழ்கி உள்ளனர். அவர்களது வாழ்க்கை எனது தொண்டுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றிய தங்களுக்குள் உரையாடுவதும் ஒருவருக்குறை உபதேசித்துக் கொள்வதும் இவர்கள் பெரும் திருப்தி ஆனந்தம் அடைகின்றனர். எப்படிப்பட்ட சேவை பார்த்தீங்களா? இந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே நம்ம என்ன பண்ண போறோம்னா அடுத்த லெவல் போக போறோம், லெவல் 2 போக போறோம் இல்லைங்களா? அந்த லெவல் 2 நாம தான் எடுக்க போறோம் கிளாஸ். இந்த வாட்டி நம்ம தான் எடுக்க போறோம். இந்த 58வது பேட்ச் எடுக்க போகும்போது பாத்தீங்கன்னா எத்தனை பேர் நம்ம வரோன்றது அப்புறம் பார்ப்போம். அந்த வர இருக்கிறவங்க ஒரு 10 பேர் வந்தாலும் சரி, 5 பேர் இருந்தாலும் பரவாயில்லை. ஆனா எப்படி ஒரு 50 பேர்கிட்ட வருவாங்க, பதிவு பண்ணுவாங்க. லெவல் 2ல எல்லா பேட்சும் 3 மணி பேட்ச், 7 மணி பேட்ச், 6 மணி பேட்ச், நைட் 9 மணி பேட்ச். நம்ம பார்க்கறது 9 மணி பேட்ச்ல பார்த்துட்டு இருக்கோம். இந்த 4 பேட்சுமே கலப்படம் பண்ணா ஒரு பேட்ச்ல 5 பேர் 8 பேர் ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா அந்த எல்லாருமே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 பேர் இருப்பாங்க. அதுல பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேர் 15 பேர் தான் வருவாங்க. அந்த 20 பேர் 15 பேர்ல ஒரு பக்தி விஷான்னு ஒரு கிளாஸ் எடுப்போம். அது என்ன கிளாஸ்ன்னு பாத்தீங்கன்னா இதுக்குள்ளாரே வந்து இப்போ ரேவதி மாதாஜி இருக்காங்க, எங்க அம்மா. அவங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா மகாலட்சுமி மாதாஜி இருக்கிறாங்க, ஜோதிலட்சுமி மாதாஜி, இது மாதிரி நிறைய ஏகப்பட்ட மாதாஜிலாம் சீனியர். இவங்கெல்லாம் அந்த சீனியர் பக்தர் என்ன பண்ணுவாங்கன்னா யாராவது ஒரு ஆள் வந்து அதுல வழி நடத்துவாங்க. அந்த கிளாஸ்ல உங்களுக்கு தனி ஒரு லிங்க் கொடுத்துருவாங்க. ஒரு லிங்க் கொடுத்துருவோம். லிங்க் கொடுத்துட்டு நீங்க எத்தனை பேர் அந்த கிளாஸ்ல இருக்கிறீங்களோ எல்லாரும் சேர்ந்து கீதையை படிக்கணும். அதுக்கு நம்ம கோவிலே வந்து வழி பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஸ்லைடு எல்லாம் தேவையில்லை. ஒரு லிங்க் ஒன்று ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. அந்த லிங்க்ல நீங்க எல்லாமே அந்த வாட்ஸ்அப்ல குரூப்ல போய் ஜாயின் பண்ணிருப்பீங்க. அந்த கிளாஸோட நீங்களே நான் இன்னைக்கு ஒரு அத்தியாயம், ஃபர்ஸ்ட் அத்தியாயம் நான் படிக்க போறேன், ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் அத்தியாயத்துல முதல் ஸ்லோகத்தை நான் படிக்க போறேன், படிச்சு எனக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்றத நான் விளக்கம் போறேன் அப்படின்னு நீங்களா முடிவு பண்றீங்க. அப்போ நான் இதை படிச்சேன், இது நான் இப்படி இந்த ஸ்லோகத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன், நீங்க எதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே அந்த கலந்துரையாடல் பண்ணணும். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஞானம் இருக்கும் இல்லைங்களா? எல்லாருக்கும் ஒரு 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 டைப் புரிஞ்சிருப்பாங்க. நான் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தை இப்படி புரிஞ்சுக்கிட்டேன், நான் இப்படி புரிஞ்சுட்டேன். இதுதான் சங்கம். இதுதான் வந்து என்ன சொல்றதுன்னா பகவத் பக்தர்கள் சங்கம் சொல்லப்படுது. இந்த சங்கம் வந்து அதுதான் பகவான் இந்த பதத்துல சொல்றாரு. என்ன சொல்றாரு பாருங்க, எனது தூய பக்தர்கள் சிந்தனையில் என்னை மூழ்கி உள்ளனர் என்ற. இந்த மாதிரி கிளாஸ்ல தான் நம்ம அட்டன் பண்ணணும். நமக்குள்ளவே அட்டன் பண்ணிடணும். அதுல ஏற்றத்தாழ்வு இல்லாம ரொம்ப அழகா நமக்குள்ளே நம்ம ஷேர் பண்ணிப்போம். அப்போ அவர் என்ன சொல்றாரு பாருங்க, அவர்களது வாழ்க்கை
எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றிய தங்களுக்குள் உரையாடலும் ஒருவருக்கு உபதேசித்துக் கொள்வார்கள். எனக்கு தெரிஞ்சதே பகவானை பத்தி இந்த ஸ்லோகத்துல பகவான் இப்படி சொல்ல வந்தார், இப்படி நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க ஒரு புரிதல் இருக்கும், அதை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி பண்ணிக்கிட்டு அந்த கிளாஸ் ஒன்று ஓபன் பண்ணுவோம். அது லெவல் 2ல வந்த பிறகு அந்த சங்கத்துல கண்டிப்பா எல்லாருமே சேருங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த 10வது பதம் பாருங்க, ரொம்ப அழகா சொல்லப்படுறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। देशां सदतयुक्तानां भजतां प्रीतिपूर्वकं तथामि बुद्धि योगं तम येन माम् उपयान्ति ते। हरे कृष्ण प्रभुजी। ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, அவர் ஒரு மாதாஜி வந்து ஸ்லோகம் படிக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கிளாஸ்ல வந்து சேர சொல்லுங்க. நீங்க வந்து கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி இருந்துன்னு வச்சுங்களேன், இதுல படிங்க. நீங்க அந்த ஒரு தனி ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்கிறாங்க, இந்த இந்த ஸ்லோகம் படிக்கிறதுக்காக கத்து கொடுக்குறாங்க. நீங்க அது அந்த வார்த்தைகள் எப்படி வரணும், எப்படி அதை இது பண்றதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சொல்லி கொடுக்குறாங்க. அதை நீங்க அந்த கிளாஸ்ல ஒரு நாள் அட்டன் பண்ணுங்க மாதாஜி, கொஞ்ச நாள் அட்டன் பண்ணுங்க. ரொம்ப அழகா படிப்பீங்க, முயற்சி பண்ணுங்க. ஓகேங்களா? அவளுக்கு லிங்க் அனுப்புறேன், அது எத்தனை மணிக்குன்னு சொல்றேன். இந்த ஸ்லோகம் சொல்லி அது குரூப்ல போட்டு விடுங்க மாதாஜி, நம்ம குரூப்ல போட்டு விடுங்க, வாட்ஸ்அப் குரூப்ல போட்டு விடுங்க. சரி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டவர்கள் என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். ரொம்ப அற்புதமா சொல்றாரு பாருங்க. எப்படி பாத்தீங்கன்னா, இப்ப இந்த படத்துல பாத்தீங்கன்னா துருவ மகாராஜா அந்த ஒத்த காலில் நிக்கிறார். அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரு தந்தையாருக்கு 2 மனைவிகள் இருக்காங்க. அப்ப 2 மனைவிகள்ல வந்து துருவ மகாராஜாவுடைய ஒரு இன்னொரு தாய் இருக்கிறாங்க. இவங்க தாய் இல்லாம சின்னம்மான்னு சொல்லலாம். அப்போ அந்த அம்மா என்ன பண்றாங்க, ராஜாவுக்கு வந்து ரொம்ப பிரியமா இருக்கிறாங்க அந்த தாய்கிட்ட. ஆனா இவருடைய தாய்கிட்ட வந்து பிரியமா இல்லை. அதனால மனைவியா இருக்கிறாங்க, ஒரு குழந்தை இருக்கு. அதே மாதிரி அந்த தாய்க்கு ஒரு குழந்தை இருக்கு. ஆனா அந்த குழந்தை தன்னோட மடியில உட்கார வைக்கிறாரு. அதே மாதிரி அந்த மனைவி கிட்ட ரொம்ப பிரியமா இருக்கிறாரு, ரொம்ப செல்லமா இருக்கிறாரு. ஆனா இவர் துருவ மகாராஜாவோட தாய்கிட்ட வந்து பேசுறாரு, கொள்றாரு, எல்லாம் ஈடுபாடா இருக்கிறாரு. பட் ஆனா ஒரு பிரியம் இல்லை. அப்போ இந்த பையன் என்ன பண்றாரு, துருவ மகாராஜா என்ன நினைக்கிறாரு, தன்னுடைய தந்தை காலில் வந்து தொடையில நம்ம உட்கார முடியலையே, அவர் மடியில உட்கார முடியலையே, ஆனா அவரை மட்டும் தம்பியை மட்டும் உட்கார வைக்கிறாரு, எல்லாம் செய்யறாரு அப்படின்னு இந்த குழந்தைக்கு ஆசைப்படுது. சரி போய் உட்காரலான்னு சொல்லிட்டு போய் உட்கார போகுது. அவர் மடியில போய் அவரும் கூப்பிட்டு உட்கார வைக்கிறார். வா உட்காரு வா அப்படின்றாரு. ஒரு மடியில உட்கார வைக்கிறார். அப்போ உடனே வந்து அந்த அம்மா வந்து தடுக்கிறாங்க. தடுத்து, நீ எதுக்கு அதுல போய் உட்கார போற அப்படின்னு. ஏன், நானும் அவருடைய எனக்கு தந்தை தானே அவரு அப்படின்னு வந்து இந்த குழந்தை சொல்லுது. உடனே சொல்றாங்க, நீ எனக்கு மகன் கிடையாது, நீ எனக்கு மகன் கிடையாது. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், என் தந்தை காலில் தான், நம்ம தந்தையோட மடியில நான் உட்கார போறேன்னு அவரு ஏக்கானம் பேசுறாரு. இந்த அம்மா ஒத்துக்க மாட்டேங்குது. அப்போ உடனே இவர் சொல்றாரு துருவ மகாராஜா, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது, நீ அடுத்த பிறவி எனக்கு மகனாக பிறந்த பிறகு நான் உனக்கு உட்கார வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லுது. உடனே அங்க இருந்து என்ன பண்ற, நேரம் தன்னோட தாய் கிட்ட போய் சொல்றாரு. அப்ப தாய் என்ன சொல்றாங்க, அமைதியாயிரு, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, எல்லாம் சரியாயிடும். அந்த அம்மாவுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்கணுமோ அந்த அட்வைஸ் அவங்க கொடுக்குறாங்க. ஆனா இவர் கேட்க மாட்டேங்கிறார். இதை யார்கிட்ட போய் முறையிடணும் அப்படின்றத அவர் கேட்கிறார். அப்ப இது பகவான் கிட்ட முறையிடு அப்படின்ற. இப்போ பகவான் எங்க இருக்கிறார் அப்படின்னு அவங்க சாதாரணமாக அவங்க நண்பர்கள், அந்த பையனோட நண்பர்கள், அங்க பெரியவங்க இவங்க சொல்றாங்க, அவர் எல்லா இடத்துலயும் இருக்கிறார், நீ போய் தனிமையா உட்கார்ந்து தவம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா பகவான் காட்சி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே அவர் என்ன பண்றாரு, யோசனை பண்றாரு. சரி நம்ம காட்டுல போயிட்டு தவம் இருக்கலாம் அப்படின்னு காட்டு பக்கம் போறாரு. அந்த இடத்துல நாரத முனி வந்து பார்த்துட்டு அவருக்கு அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. இந்த பிராயத்துல நீ பண்ணக்கூடாது, உனக்குன்னு ஒரு தகுதி இருக்கு, அந்த தகுதி வரும்போது நீ பண்ணு, இப்போ ஒண்ணும் பண்ணாதுன்னு. நான் இப்பவே ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்றாரு துருவ மகாராஜா சின்ன வயசுலயே. சரி, அவர்கள் சின்ன பையனா இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, வாசுதேவ மந்திரத்தையும் அவருடைய பகவானுடைய எப்படி நாம பக்தி கொடுக்கணுன்றதெல்லாம் அந்த அட்வைஸ் எல்லாம் பண்ணி கொடுக்குறார். அப்புறம் வாசுதேவ மந்திரத்தையும் துருவ மகாராஜாக்கு உபதேசம் பண்ணி விடுறார். அப்புறம் அவர் விரதம் இருக்க ஆரம்பிக்கிறார், அவர் தவம் பண்ண ஆரம்பிக்கிறார். எப்படிப்பட்ட தவம் பாருங்க, மதுவனத்துல வந்து பாத்தீங்கன்னா துருவ மகாராஜா வந்து கடுமையான தவம் எடுக்கிறார் அந்த சின்ன பிராயத்திலேயே. இது வந்தனம், பகவானுக்கு கொடுக்குற வந்தனம் இது. அவர் ஒரு 5 மாசம் ரொம்ப கடும் தவமா இருக்கிறார். அந்த முதல் மாசத்துல பாத்தீங்கன்னா பழங்கள்ல வந்து 3 நாளைக்கு ஒரு முறை தான் சாப்பிட்றதே வழக்கமா வச்சிருக்காரு. நம்ம ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்றதே, ரொம்ப சாப்பிடலன்னா உடனே வயிறு பசிக்கும், ரொம்ப கிட்னஸ் வரும், நம்பரும். ஆனா அந்த அவர் என்ன பண்ண, துருவ மகாராஜா 3 நாளைக்கு ஒரு முறை தான் அந்த பழமே சாப்பிட்றாரு.
அது குறிப்பிட்ட பழம் மட்டும் அதை சாப்பிட்றாரு. பழங்கள்லயே நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லா பழமும் நம்ம சாப்பிட முடியாது. ஒரு ஒரு பழம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து ரசகுணத்தை கொண்டு போகும். அதெல்லாம் நீங்க எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா 14வது அத்தியாயத்துல இதை பத்தி விரிவா படிப்போம். என்னென்ன ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும், எந்தெந்த உணவு எடுக்கணும்ன்றதையும் 14லயும் சொல்றார், 16, 17லயும் நம்ம படிக்க போறோம் அதை பத்தி. சரி, இந்த இடத்துல 2வது மாசத்துல என்ன பண்றாருன்னா உலர்ந்த புல்லு. அந்த உலர்ந்த புல்லு இது பாத்தீங்களா இலை, அந்த 6 நாளைக்கு ஒரு முறை தான் அது எடுத்துக்கிறார், உணவா எடுத்துக்கிறார். உலர்ந்த புல்லுன்னு பாத்தீங்கன்னா ஒரு புல்லுல இருந்து ஏதாவது ஒரு காய்கறியிலிருந்தோ ஒரு செடியிலிருந்தோ ஏதோ காய்கறி பறிச்சு சாப்பிட்டா கூட நம்ம என்ன சொல்லியிருக்கோம், அதுக்கும் உணர்வு இருக்கு, அதுக்கும் எல்லா விதமான சூட்சம உடல் அதுக்குள்ள இருக்கு. உடல் தான் மாறி இருக்கே தவிர அந்த உணர்வு எல்லாம் இருக்கும். பொய் அகங்காரக்கும் மனம் இருக்கும், புத்தி இருக்கும் அதுக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அதுக்கும் வலிக்குதான் செய்யும். ஆனா இவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா அந்த உலர்ந்த புல்லு அந்த புல்லுல இருந்து இயற்கையா வந்து அது கீழே விழுது பாத்தீங்களா, அது பழுத்து கீழே விழுது பாருங்க, அதுதான் எடுத்து சாப்பிடுறாரு. அதுல இருந்து எடுத்தா கூட அந்த தவம் போயிடும், கெட்டு போயிடும்ன்றனால அவர் என்ன பண்றாரு. அதே மாதிரி இலையும் அப்படிதான், மரத்துல போய் இலை பறிச்சு சாப்பிடல, அந்த இலை வந்து காஞ்சி கீழே விழுது பாத்தீங்கன்னா அந்த இலையை தான் சாப்பிடுறாரு. என்ன மாதிரி இருக்காரு பாருங்க இல்லைங்களா. சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் நுணுக்கமா இருந்து செயல்படுறாரு. அது என்ன பண்றாரு, 6 நாளைக்கு ஒரு முறை சாப்பிடுறாரு. அதே மாதிரி தண்ணீர் பாத்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு கூட 9 நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணி எடுத்துக்கிறார். அப்ப இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா 30 நாள்ல எத்தனை மணி குடிக்கிறார் பாருங்க, 3 வேளை தான் குடிக்கிறார். அதே 4வது மாசத்துல காற்றை எப்படி சக் பண்றாரு பாருங்க, 12 நாளைக்கு ஒரு முறை தான் சக் பண்றாரு காற்றை கூட. அதே மாதிரி ஒத்த கால அப்படியே ஒத்த காலில் எப்படி சொல்ல பாத்தீங்கன்னா அந்த ஒரு காலை கூட பாத்தீங்கன்னா அந்த ஆள்காட்டி விரல் கூட கீழே பதிக்காம ரொம்ப அழகா. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த கால் விரல் இந்த ஒத்த கால் நிற்கும் போது ஞானிகள்லாம் பெரிய பெரிய தவம் பண்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த விரல் வந்து கீழே பூமியில படாம காலை தூக்கி வச்சு அந்த விரலை தூக்கி வச்சுதான் நிற்பாங்க. அது ரொம்ப கடினமான செயல். அந்த 4 விரலும் அந்த 5 விரலையும் மட்டும் தூக்க முடியுமா நம்ம அந்த விரல கால்ல இருந்து கால் விரல தூக்க முடியுமா பாருங்க, ரொம்ப கஷ்டம். கையெல்லாம் அந்த கை விரலோட தூக்க ட்ரை பண்ணலாம், கால் தூக்கணுமா அத மாதிரி பண்றாரு. அந்த 4 விரலையும் கட்டை விரல் இருந்து எல்லா விரலையும் கீழே வைக்காம அழகா நிக்கிறார், அது வந்தனம் பண்றாரு. இது ஒரு ரொம்ப கடினமான செயல். யோகாசிரி அது ஒரு முக்கியமான யோகாசனம். அந்த மாதிரி தவம் இருக்கிறார். அப்ப பாத்தீங்கன்னா எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாரும் தேவர்களும் சரி எல்லாமே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே என்ன பண்றாங்க, பிரம்மா கிட்ட போறாங்க. பிரம்மா என்ன பண்றாரு, பகவான் கிட்ட வர்றாரு. பகவான் கிட்ட சொல்ற இந்த மாதிரி சொன்ன உடனே சரி ஓகே நான் பாத்துக்கிறேன். அவர் பகவானே போய் கேட்கிறார், போய் நேரா போய் நின்று காட்சி கொடுக்குறார். அப்ப கூட துருவ மகாராஜா அந்த தவத்தை வந்து வெளியே வரல, அவர் அதுக்குள்ளே இருக்கு. அவருடைய ஆழ் மனசு உள்ள போய் தான் அவர் அந்த தவத்தையே கலைக்கிறார். அவருடைய ஆழ் மனசு உள்ள போய் அதுக்கப்புறமா தான் அவர் என்ன கேட்கிறாருன்னா இந்த ஐஸ்வர்யத்துல எல்லாம் அவர் கேட்ட எல்லா வரமும் கொடுக்குறார். இது இல்லாம ஒரு சிறப்பு என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா எல்லா லோகமே பகவானுடைய அதாவது பிரம்மாவுடைய இரவு பொழுதல், அதாவது இரவு பொழுது வரும்போது மாலை பொழுது வரும்போது எல்லா ஜீவராசியும் பகவானுக்குள்ள போயிடும். ஆனா எல்லா உயிரினமும் எல்லா இதுவும் பகவானுக்குள்ள போயிடும். ஆனா பாத்தீங்கன்னா துருவ நட்சத்திரம் மட்டும் ஜொலிச்சுக்கிட்டே இருக்கும், தனியா இருக்கும் துருவ நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் யாருன்னா இவருக்கு அந்த அந்த பலன் வந்து பகவான் வந்து அது வரமா கொடுக்கிறார் அவர் இல்லைங்களா. இதை பத்தி படிக்கலாம், நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம 2வது லெவல்ல ரொம்ப பார்ப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பவுனா பதம் மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। देशामेवानुकम्पार्थम् अहम् अज्ञानजं तमः नाशयाम्यात्मभवस्तो ஞானதீபேன பாஸ்வதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அவரிடம் விசேஷ கருணை காட்டுவதற்காக அவர்களது இதயத்துக்குள் வசிக்கும் நான் அறியாமையில் பிறந்த இருளை ஞானம் எனும் சுடர்விடும் தீபத்தை நான் அழிக்கிறேன். இந்த இடத்துல பாருங்க எவ்வளவு விசேஷ கருணை காட்டிருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த பௌதிக தன்மையில இருக்கும் போது நிறைய விஷயங்கள் நம்மளை அறியாமவே நிறைய தப்புகள் பண்ணுவோம், சரியும் பண்ணுவோம். தப்பு பண்ணிட்டு உணர்ந்துட்டு நம்ம சரி பண்ணாம இருப்போம். ஏன்னா அது வந்து பகவானுடைய அனுகிரகத்தோடு செயல்பட ஆரம்பிச்சிருவோம் இல்லைங்களா. நிறைய தப்பு பண்ணுவோம், அது சரி பண்றதும் முயற்சி பண்ணுவோம். ஆனா இங்க என்ன சொல்ல வர இந்த பதத்துல, அவர்களிடம் விசேஷ கருணை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தில் வசிக்கும் நான் அறியாமல் இருந்து பிறந்த இருளை ஞானம் என சொல்லப்பட்ட தீபத்தான். இந்த ஞானம் சொல்லப்பட்டது அந்த தீபம் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதை, இந்த வேதங்கள். நீங்க வேதம் படிக்கணும், 4 வேதம் படிக்கணும், 108 உபநேசம் படிக்கணும், 18 புராணங்கள் படிக்கணும், அதெல்லாம் அவசியமே இல்லை. இந்த கீதையை படிங்க, ஸ்ரீமத் பாகவதம் கேளுங்க, படிங்க, ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லது. அது அவ்வளவு விஷயங்களை அதுல வந்து கொடுத்துருக்காரு.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த படத்துல பாக்குறீங்கன்னா ஸ்ரீமத் பாகவத்தை சுகதேவ கோசாமி வந்து இவர்கிட்ட உபதேசம் பண்றார். யாரு? பரிசித்து மகாராஜா கிட்ட. ஏன்னா பரிசித்து மகாராஜா வந்து 7 நாள்ல இறக்க போறார். ஒரு பாம்பு கடியில இறக்க போறார் அவரு. அவருக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிச்சு. இந்த இடத்துல ஒரு இளைய ஒரு பிராமணன் வந்து அவருக்கு சாபம் கொடுத்துடுறாரு. யாருக்கு? பரிசித்து மகாராஜா. பரிசித்து மகாராஜா வேற யாருமே இல்ல, அர்ஜுனோட பேரன் தான். அபிமனுடைய பையன் தான் வந்து பரிசித்து மகாராஜா. ஸோ அவர் வந்து கலிகாலத்துல முதல் மன்னர் அவர் தான். இந்த கலிகாலத்துக்கு இந்த அகண்ட பாரத தேசம் மாத்திரம் இல்லை, இந்த உலகத்துக்கே வந்து சக்கரவர்த்தியா இருக்கிறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பரிசித்து மகாராஜா. ஒரு காட்டு வழியா வந்துட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு குடியில நீர் ஆகாரம் வேணும், பசிக்குதுன்னு கேட்டிருக்காரு. அப்ப அந்த குடியில ஒரு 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 யாரு ஒரு பிராமணன் வந்து உட்காந்துக்கிட்டு தவம் பண்ணிட்டு இருக்கார். தியானத்துல இருக்கும் போது இவர் கூட்டு அவர் காது கேட்கல. அப்ப என்ன பண்ணாரு இவரு? அந்த எப்பவுமே தவறவே மாட்டார், தவறக்கூடியவரே கிடையாது இவரு. ஆனா அந்த இடத்துல தவறிட்டார். என்ன பண்றாருன்னா அந்த கோவத்துல, பசி கோவத்துல அங்க ஒரு பாம்பு ஒண்ணு இறந்து போய் கிடக்கு. விஷ பாம்பு ஒண்ணு. அந்த இறந்து போன பாம்பை எடுத்து அந்த முனிவர் மேல போட்டு அவர் பாட்டு கிளம்பிட்டார். அந்த அந்தணன் மேல போட்டு கிளம்பிட்டார். அப்போ அந்த பையன் அவருடைய மகன் வந்து வந்து உள்ள வரும்போது பாத்தீங்கன்னா அவர் அப்பா மேல வந்து அந்த விஷப்பாம்பு அதாவது இறந்து போன பாம்பை யாரு போட்டதுன்னு பார்த்துட்டு உடனே சாபம் விடுறாரு. பாம்பால அவரு கடிச்சு 7 நாள்ல அவர் அந்த ஆளு கடிச்சு இறந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபம் கொடுத்துறாரு. அப்போ அத வந்து உடனே இவர் இந்த ஞானி இந்த பிராமணன் என்ன பண்றாரு? எழுந்து உடனே சத்தம் போடுறாரு. என்னடா அவசரப்பட்டீடா? வந்தவர் யார் தெரியுமாடா? நம்மளுடைய சக்கரவர்த்திடா. ஏதோ எவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரா, ஏதோ தெரியாம பண்ணிட்டு இருப்பாரு, நீ இப்படி சாபம் கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. அப்புறம் அவன் அந்த பையனும் வருத்தப்படுறான். ஆனா சாபம் தானே. அப்ப அந்த 7 நாள்ல இறக்க போறார். அப்ப அந்த 7 நாள்லயும் கவலைப்படல அவரு. ஏன்னா தன்னோட தாய் உத்தர வயித்துல இருக்கும் போதே அவர் வந்து பாத்தீங்கன்னா இறந்து பிறந்தவராச்சே இல்லைங்களா? ஏற்கனவே இறப்பை பத்தி தெரிஞ்சவர் தான் அவரு. அவர் அதை பத்தி கவலைப்படவில்லை. இந்த 7 நாள்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டு பெரிய பெரிய ஞானிகிட்ட எல்லாம் போய் நாரத முனிகிட்ட கேட்கிறார், வியாசகிட்ட கேட்கிறார். அப்படின்னு சொன்ன உடனே சுகதேவ கோசாமி கிட்ட வந்து அந்த உபதேசம் கேட்கிறார். ஸ்ரீமத் பாகவதம். சுகதேவ கோசாமி வேற யாருமே இல்லை. அதாவது நம்ம வந்து பாத்தீங்கன்னா பகவான் வியாத வியாசரோட மகன் தான் வந்து 12 வருடங்கள் தன் தாய் வயிற்றுக்குள்ளே இருந்தவர் சுகதேவ கோசாமி. ஏன்னா அவருடைய கதையை பாத்தீங்கன்னா அதுக்கு மேல போகும். அவர் உள்ளுக்குள்ளே இருந்து வெளியே வரமாட்டேன்றார். ஏண்டா வரமாட்டேன்றேன்னு வியாசர் கேட்கிறார். வியாசரும் கேட்கிறாரு, அவரோட தாயும் கேட்கிறாங்க. நான் வெளியே வரமாட்டேன், இது பாசாங்கத்தனமான லோகம், இது துக்காலியம், இது நான் எதுக்கு பிறவி எடுக்கணும்? நான் உள்ளுக்குள்ளேயே இருந்துகிட்டு பகவானோட அரிநாமத்தை கேட்டுக்கிட்டு பகவான்கிட்ட டெய்லி பார்த்துக்கிட்டு டெய்லி பேசிக்கிட்டே இருக்கேன் தாய் வைத்துக்குள்ள. எனக்கு இதுவே போதும், எனக்கு நான் இப்படியே இதுலயே வாழ்ந்து இதுலயே நான் பகவான்கிட்ட போயிடுறேன் அப்படின்னு உள்ள இருக்கிற 12 வருஷம் உள்ள இருக்கிற வெளியே வர மாட்டேன்றாரு. அதுக்கப்புறம் பகவான் கிட்ட போய் முறையிட்ட பேர் அப்புறம் பகவான் தான் அவருக்கு தன்னோட தாய் வயித்துல இருக்கும்போது உபதேசம் பண்ணி அவரை வெளியே வர வச்சார். வெளியே வச்சது பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு குறிப்பிட்ட இளைய பருவத்திலேயே ஸ்ரீமத் பாகவத்தை உணர்ந்து சொல்லி கொடுத்தார் அவர் தந்தையார். சொல்லி இதை ஃபர்ஸ்ட் உபதேசம் பண்ணது யாருக்குன்னா ரெண்டாவது. ஃபர்ஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கோசாமிக்கு உபதேசம் பண்ற, இரண்டாவதுக்கு தான் வந்து இவருக்கு உபதேசம் பண்றார். யாருக்கு? பரிசித்த மகாராஜா. இல்லைங்களா? ரொம்ப அழகான இடம் இது. இந்த இடத்துல ஒரு சான்ஸ் நமக்கு கிடைச்சது. ஓகே. இரண்டாவது பாத்தீங்கன்னா கீழே உள்ள போட்டோல பாத்தீங்கன்னா கபிலமுனி தன்னுடைய தாய்க்கு உபதேசம் பண்றார். அதாவது சாங்கிய தத்துவத்தை நாம 2வது அத்தியாயத்துல படிச்சோம் இல்லைங்களா? சாங்கிய தத்துவத்தை, அந்த தத்துவத்தை தன்னுடைய தாய்க்கு உபதேசம் பண்றார். எப்படி ஐயனுக்கு முருகப்பெருமான் உபதேசம் பண்ணது மாதிரி தாய்க்கு உபதேசம் பண்றார். சாங்கிய தத்துவத்தை பத்தி ரொம்ப அழகா உபதேசம் பண்றார் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த மாதிரி சத்சங்கள்ல நம்ம கலந்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், நிறைய விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்க முடியும். 12:13. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। अर्जुन उवाच परब्रह्म परधाम पवित्रं परमं भवान् पुरुषं शाश्वतं दिव्यम् आदिदेवम् अजं विभुः अहो स्वां ऋष्य सर्वे देवर्षि नारदस्तथा आसीदो देवलो व्यासः स्वयं चैव प्रविश्य मे। हरे कृष्ण प्रभुजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு பாருன்னா, அர்ஜுனன் கூறினான், நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதிதேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உம்மை பற்றிய இந்த உண்மையினை நாரதர்
பரீட்சித்தர், தேவலர், வியாசர் போன்ற மிக சிறந்த ரிஷிகளை உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளேன். இப்ப கொடுக்கப்பட்ட ஞானம் பாருங்க, சாதாரணப்பட்ட ஞானம் கிடையாது. ராஜவித்யா ராஜ குபியோகத்துல நம்ம ரகசியமான ஞானத்தை கொடுத்தாலும் இந்த 10வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பானது கொடுத்தார். ஏன்னா நமக்கு அந்த ஸ்லோகத்துல உள்ளத ஒரு சில விஷயங்கள் தான் இந்த கிளாஸ்ல சொல்ல முடியும், சின்ன சின்ன விஷயங்கள் தான் சொல்ல முடியும். அதே நம்ம அடுத்த அட்வான்ஸ் லெவல்ல போகும்போது தான் அந்த பதத்தோட சாராம்சம் ரொம்ப அழகா படிக்கலாம். இப்ப நம்ம ஒரு ஸ்லைடு கூட இல்ல, இப்ப இந்த 12, 13க்கு ஒரு ஸ்லைடை வச்சு நாம சொல்லிட்டு இருக்கோம். அதே சீல பிரபுபாதா பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லோகத்துக்கு 10 ஸ்லைடுக்கு விளக்கம் கொடுக்குறாரு, 10 ஸ்லைடை போட்டு விளக்கம் கொடுக்குறாரு. அப்போ பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனை ஸ்லோகம் படிக்க முடியும்? 2 ஸ்லோகம் தான் ஒரு நாளைக்கு படிக்க முடியும் நம்ம 2வது லெவலுக்கு வரும்போது. அப்போ அவ்வளவு சாராம்சம் கொடுக்குறாரு பகவான். அப்ப 10வது பதம் வரைக்கும் அர்ஜுனனுக்கு அதை புரிஞ்சுக்கிட்டான். அதுதான் இங்க நம்ம புரியாம இருக்கும் சில பேருக்கு. என்னத்த சொன்னாரு அவர் பகவான்? சிம்பிளா சொல்லிட்டாரு, எல்லா ஜீவராசிக்குள்ள நான் இருக்கிறேன், அதான் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லைங்களா? அது நம்ம விளக்கணும். அது இந்த லெவல் பத்தாது, இந்த டைம் பத்தாது. நம்ம 2வது லெவலுக்கு வந்தாலும் அதை பத்தி படிக்க முடியும். அதுதான் இங்க அர்ஜுனன் சொல்றான், நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிக தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதி தேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர் அப்படின்றார். இந்த உண்மையை ஏற்கனவே நாரதர் சொல்லியிருக்காங்க, பெரிய பெரிய விஷயம்லாம் சொல்லியிருக்காங்கன்றார். ஆனா இப்போ உங்ககிட்ட இருந்து கேட்டோம் பாத்தீங்களா, எவ்வளவு பெரிய விஷயம்ன்றது ரொம்ப அழகா சொல்றாரு. அப்ப நம்ம எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கணும் பாருங்க இல்லைங்களா? இதுதான் உத்தவ கீதையிலும் சொல்லப்படுது. இப்ப இந்த படத்துல பாக்குறீங்களே, இது உத்தவ கீதை இருக்கு. நம்ம ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் அந்த கீதையும் ஒரு நாள் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. கூடி சீக்கிரத்துல அதுக்கும் கிளாஸ் எடுக்கலாம், கோயில பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 14, 15 மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। सर्वं एतदुदं मन्ये यन्मां वदसि केशव, न हि ते भगवन् व्यक्तिं विदुर्देव न दानवः। स्वयं एकात्वमनात्मानं वेदत्वं पुरुषोत्तम, भूतभावन भूतेषु देवदेव जगत्पते। हरे कृष्ण प्रभुजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல என்ன சொல்ல பாத்தீங்கன்னா, 14வது பதம், கிருஷ்ணா தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கிறேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியாக்கியானத்தை அறிய முடியாது அப்படின்றார். ஏன்னா ஒத்துக்கிறார். யாரு? அர்ஜுனன் ஒத்துக்கிறார். பகவானுடைய இந்த தத்துவத்துல எல்லாம் உணர்றது கொஞ்சம் கடினம் தான். யாருக்கு? தேவர்களாலும் முடியாதுன்றார், அசுரர்களோ முடியாதுன்றார். ஆனா நமக்கு எப்படி இருக்கும் பாருங்க. தேவர்கள் அசுரர்களுக்கே இது புரியாம இருக்கிறாங்க, அப்ப நமக்கு எல்லாம் ஏமாத்திரம் பாருங்க இல்லைங்களா? ஆனா பகவான் ரொம்ப அழகா இந்த கீதையில நமக்கு உபதேசம் பண்றார். இந்த 15ல பாருங்க, உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலம் அனைவரும் இறைவனை, அதாவது அனைவருக்கும் இறைவனை, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனை, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் உண்மை அறிவீர்ன்றார். இதுல இந்த ஸ்லோகத்தோட ஒரு சாராம்சம் மட்டும் சொல்றேன் பாருங்களா. என்ன சொல்றாரு பாருங்க, அதாவது அனைவருக்கும் இறைவனை, தேவர்களின் இறைவனை, அகிலத்தின் இறைவனை, அதாவது உமது சுய அந்தரங்க சக்தின்றார். அந்தரங்க சக்தின்றது எது தெரியுங்களா? நமக்குள்ள இருக்கிற ஆத்மா, இதயத்துக்குள்ள இருக்கிற ஆத்மா பாத்தீங்களா? அந்த ஆத்மாவோட எதுன்னா பகவானுடைய அந்தரங்க சக்தி, அதாவது யோகமாயா சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சக்தி மொழிதான் பகவானே அவதாரம் கொடுத்துட்டு இருக்கார். அப்போ நமக்குள்ளேயே இருக்கிறார். நம்ம அந்த அந்த அந்தரங்க சக்தியில் தான் இந்த இயங்குது. எது? இந்த ஆத்மாவே. நம்ம அதுக்குள்ளேயும் அந்த இதயத்துக்குள்ள பரமாத்மாவும் கூட இருக்கிறார். அப்ப எப்படிப்பட்ட பலன் நம்ம இருக்கு பாருங்க. இந்த உள்ள இருக்கிற சக்தி, ஆத்மாவோட அந்த உயிரே பகவானுடைய தான், யோகமாயா சக்தி தான். இது மாத்திரம் இல்லாம கூட அந்த பலம் அதை விட 100 மடங்கு, 1000 மடங்கு, கோடிக்கணக்கான பலத்துல நம்ம பகவான் சாட்சி பறவையாக இதயத்துக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்காரு. இப்ப அது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க இல்லைங்களா? அப்போ இந்த உடல் மட்டும்தான் அழியக்கூடியமே தவிர அந்த உயிர், அப்ப நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? இந்த உயிர் போயிடும், கைகாலுக்கா சரியா இல்லாது, கைகால் விழுந்து போச்சு, பேச முடியல, இது பண்ணல, அது பண்ண, கவலையே படக்கூடாது. அந்த பிரச்சனையை நாம அனுபவிக்கணும். அதை அனுபவிச்சோன்னு வச்சுங்களேன், இந்த வாழ்நாளே அனுபவிச்சோன்னு வச்சுங்களேன், அடுத்தது நம்ம முக்தி தாங்க. நமக்கு முக்தி தான். இப்போ ஒரு குடும்பத்துல பாத்தீங்கன்னா, ஒரு பிள்ளை சரியில்லாம இருக்கும், ஒரு பிள்ளை ரொம்ப நல்லா இருக்கும், ஒரு பிள்ளை பேச வராது,
கைகால் வராது. சில டைம்ல ஒரு பிள்ளைகளுக்கு புத்தி சுவாதீனம் கூட எல்லாம் இருக்கணும். அதெல்லாம் அனுபவிக்கணும். அந்த குழந்தை நம்ம கிட்ட பிறந்தது பாத்தீங்களா, நாம சங்கடப்படவே கூடாது. நாம செஞ்ச கர்மா அனுபவிக்கணும். அனுபவிச்சு அந்த குழந்தையும் முத்தி அடைக்கும். இந்த பிறவிலே முத்தி கிடைக்கும். அந்த தாய் தந்தனைக்கும் முத்தி கிடைக்கும். இது நான் சொல்லல. கருட பகவான் கருட இதுல ரொம்ப அழகா சொல்றாரு. ரொம்ப அழகா சொல்றாரு அதுல. அப்ப நம்ம அந்த மாதிரி குழந்தைகள் பிறந்தாலும் சரி, அந்த மாதிரி நம்ம உடல்ல வயசான பிறகு பாத்தீங்கன்னா நோய்வாய்ப்படும், கை கால் விழுந்துரும். அதை பத்தி கவலையே படக்கூடாது. உடல் தானே, உள்ள இருக்கிற ஆத்மா யாது, நம்முடைய பகவானுடைய சக்தி இல்லையா, யோகமாயா சக்தி இல்லையா, கவலையே படக்கூடாது இல்லைங்களா. அதுதான் ரொம்ப அழகா சொல்றான் இந்த இடத்துல. அப்போ அந்தரங்க சக்தின்றது என்னது, நாம மூலம் உண்மையே அறிவீர் அப்படின்றது இல்லைங்களா. 17, 18 பாப்போமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாரா படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. அவங்க ஏதாவது கொஞ்சம் ஏதோ ப்ராப்ளம் ஆயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, நானே படிச்சிடறேன். ஓகே, இப்போ 17வது பதம் 18ல பதம் என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, உன்னத யோகியே கிருஷ்ணரே, யோகியே கிருஷ்ணரே, நான் உம்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனும். அவர் கேட்கிற கேள்வி பாருங்க, பகவானே வேறு எந்தெந்த உருவங்களையும் உண்மை நினைவு கொள்ள முடியும்னு அர்ஜுனன் கேட்கிறான். அழகான கேள்வி கேட்கிறான் பகவான் கிட்ட இல்லைங்களா. இப்ப நம்ம பாக்குறோம், பகவானுக்கு நம்ம வீட்டுல ஒரு சின்ன விக்கிரகம் வச்சிருக்கோம் பகவானுக்கு. சில வீட்டுல லட்டு கிருஷ்ணா வச்சிருப்பாங்க, சில ராதா ராணியோட பகவான் இருக்கிற சிலை வச்சிருப்பாங்க, இல்ல போட்டோ வச்சிருப்பாங்க. அதை நம்ம பாக்குறோம். கோவில்ல போனா விக்கிரகத்தை பாக்குறோம் இல்லைங்களா. அவன் கேட்கிற கேள்வி என்னன்னு பாருங்க, நான் உண்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம் அப்படின்னு கேட்கிறான். அப்ப வேற எந்தெந்த உருவங்களையும் உண்மை நினைவு கொள்ள முடியும்னு கேட்கிறான் அர்ஜுனன் 17ல. அதே 18ல பாருங்க, ஜனார்தனனே உமது வைபவங்கள் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை என்றான். ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் பொழுது உமது வார்த்தையின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன் என்றான். அவன் கேட்கிற கேள்வி பாருங்க, ரொம்ப அற்புதமா. ஏன்னா அந்த அளவுக்கு அவன் மாயத்தால இருந்தாலும் இந்த 7, 8, 9 இந்த அத்தியாயத்துல கேட்டு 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 அவனுக்கு என்ன சொல்றது, அந்த தன் உணர்வு அடைய ஆரம்பிச்சிட்டார். தன் யாருன்றதை உணர ஆரம்பிச்சிட்டார் அர்ஜுன். அதனால அந்த மாதிரி ஆத்மாக்கள் தான் இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்க வேண்டிய சூழ்நிலை வருது. இப்ப கேட்கறது நல்ல விதமா கேட்கிறார் இல்லைங்களா. 19ல இருந்து பகவான் சொல்ல ஆரம்பிக்க போறார், பாப்போமா. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தரமான முழுமுழு கடல் கூறினார், அப்படியே ஆகட்டும். நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகிறேன், ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூற போகிறேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்கள் எல்லையற்றவை என்றார். பகவானுடைய வைபவம் அப்படிதான், எல்லையே கிடையாது. நாமெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நாமெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பொறிதான். நாமெல்லாம் கடல்ல போடுற ஒரு கடுகு சைஸ் கூட நம்மளாம் கிடையாது சரிங்களா. பகவானுடைய வைபவம் அப்படிப்பட்ட வைபவம். அர்ஜுனா தான் பகவான் சொல்றாரு, இதை நீ தெரிஞ்சுக்க போற பத்தியா, இதை தெரிஞ்சுக்கிறது ஒரு சின்ன பொறிதான் அப்படின்றார். 19 சொல்ல ஆரம்பிச்சிட்டார். இந்த ஸ்லோகம் தான் ஆரம்பிக்கிறார். ஆனா அவருடைய வைபவத்தை விளக்குறது பாத்தீங்கன்னா 20ல இருந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். பாப்போமா. ஹரே கிருஷ்ணா. விரிவா பார்க்கலாம். நம்ம தாஜி நான் படிச்சு நானே சொல்லிட்டேன், அப்படியே விடுங்க, பரவாயில்ல. இவன் என்ன சொல்றாரு பாருங்க, இந்த 21ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டார். அதான் ஆக்சுவலா 20ல இருந்தே ஸ்டார்ட் பண்றாரு. அது கண்டினியூட்டி தான். 19 கண்டினியூட்டி 20 தான் முழுமையா ஆரம்பிக்கிறார். 21ல இருந்து 38வது பதம் வரைக்கும் நம்ம சொல்ல போறார் பகவானுடைய விபூதி யோகம். என்ன சொல்றாரு பாருங்க, 12 ஆதித்யர்கள் அப்படின்றார். 12 ஆதித்யர்கள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா விஷ்ணுவா இருக்கிறார். நான் அந்த வடிவத்தில் இருக்கின்றார். 12 ஆதித்யர்கள் சொல்லும் போதே பாத்தீங்கன்னா அந்த ஆதித்யர்கள் யாருங்கன்னா விஷ்ணு தான் இல்லைங்களா. அந்த 12 ஆதித்யர் யாருன்றத நாம குறிப்பெடுத்து படிக்கணும். இங்க படிக்க முடியுமா பாருங்களேன், நமக்கு நேரமே இல்லை. இப்பவே ஆகி போச்சு, இன்னும் 10 நிமிஷம் 7 நிமிஷம் தான் இருக்கு, முடிக்க முடியாது இல்லைங்களா. அப்போ 12 ஆதித்யர்கள் யாருன்னு 11 வாங்க, விரிவமா படிப்போம். அந்த 12 ஆதித்யர்கள் யாரு, அதுல எங்க பகவான் விஷ்ணு வரார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா. அப்போ 12 ஆதித்யர்கள் விஷ்ணுவா இருக்கிறன்றார். ஜோதிகள்ல பாத்தீங்கன்னா சூரியனா இருக்கிறன்றார். சூரியனும் பகவான் தான். அப்ப மருதுகள்ல மரிசி, நட்சத்திரங்கள சந்திரனா இருக்கிறேன், வேதங்கள்ல சாம வேதமா இருக்கிறேன், தேவர்கள்ல இந்திரனா இருக்கிறேன், புலன்கள்ல மனமா இருக்கிறேன், உயிர் வாழிகள்ல உயர் சக்தி அதாவது உணர்வுல இருக்கிறேன்,
11 ருத்திரர்களை சத சிவபெருமானா இருக்கிறேன், யாசோதர்கள் குபேரனா இருக்கிறேன், வசுக்கள்ல நெருப்பா இருக்கிறேன், அக்னியா இருக்கிறார், மலைகள்ல மெருவா இருக்கின்ற, சேனாதிபதிகள்ல முருகப்பெருமான் கார்த்திகேயனா இருக்கின்றார். கார்த்திகேயனும் முருகப்பெருமானும் அவர் தான், அவருடைய வைபவம் தான் இது. அதே மாதிரி புரோகிதர்கள்ல அதாவது நீர்நிலைகள்ல பெருங்கடலா இருக்கின்றார், மகரிஷிகள்ல பிருகா இருக்கின்றார், சப்தங்கள்ல திவ்ய ஒலி ஓங்காரமா இருக்கின்றார், யாகங்கள்ல திருநாம ஜபமா இருக்கின்றார், அசைவன வெற்றில இமயமலையா இருக்கிற, எல்லா மரங்களும் ஆலமரமா இருக்கிறேன், தேவ ரிஷிகள்ல நாரதரா இருக்கிறேன், கந்தர்வர்கள்ல சித்திரதனா இருக்கேன், சித்தர்கள்ல கபில முனியா இருக்கிறேன்றார். அப்புறம் குதிரைகள்ல பாத்தீங்கன்னா அமிர்தத்துக்காக கடையில கடையும் போது தோன்றதுதான் அந்த குதிரை, ரொம்ப அழகான உச்சரணம் இருக்கார். அது பட்டத்து யானைகள்ல ஐராவதம், ஐராவதம்ன்றது யாருக்கு? இந்திரனோட வாகனம் அது யானை. அதே மாதிரி மனிதர்கள்ல மன்னனா இருக்கின்றார். இந்த இடத்துல பாருங்க, ஆயுதங்கள்ல வஜ்ராயுதம், அது இந்திரனோட ஆயுதம் வந்து வஜ்ராயுதம். அதே மாதிரி பசுக்கள்ல சுரபி காமதேனுவா இருக்கின்ற, இனவெற்றியாளர்ல மன்மதனா இருக்கின்றார். சப்தங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பாம்புகள்ல வந்து பாத்தீங்கன்னா வாசகியா இருக்கேன், நாகங்கள்ல ஆதிசேஷனா இருக்கேன், நீர்வழியினங்கள்ல வருணனா இருக்கேன், முன்னோர்கள்ல யமா இருக்கிற, நீதிபதிகள்ல யமனா இருக்கின்றார். ஏன்னா யமன் வந்து பாத்தீங்கன்னா தர்மர் மாதிரி அவர் கரெக்டான செயல் எடுக்கிறவர். அவர் தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல ஒரு முக்கியமான இடத்துல வந்திருக்கிறார், அவதாரம் கொடுக்கிறார் யம தர்மராஜா தான். அவர் யாருன்றத அப்புறம் சொல்லுங்க. இது அசுரர்கள்ல பிரகலாத மகாராஜாவா இருக்கின்றார், அடக்கி அதாவது அடக்கி ஆள்பவற்றை காலமா இருக்கின்றார், மிருகங்கள்ல சிங்கமா இருக்கின்றார், பறவைகள்ல கருடனா இருக்க, தூய்மைப்பட்டவர்கள காற்றா இருக்கின்றார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆயுதம் தரித்தவர்கள ஸ்ரீராமனா இருக்கின்றார், மீன்கள்ல மகர மீன், பாயும் நதிகள்ல கங்கை, எல்லை படைப்புகளை வந்து பாத்தீங்கன்னா தொடக்கம் முடிவு மற்றும் இடைப்பட்ட நிலை, அப்ப எல்லா இடத்துலயும் பரவி இருக்கிறார் அவர். படைப்புகள்ல பாத்தீங்கன்னா தொடக்கம் உண்டு, சென்டரும் உண்டு, இடைநிலையும் உண்டு, முடிவும் உண்டு அவர்கிட்ட. அப்ப அறிவியல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆத்மாவை பற்றி அறிவா இருக்கிறார், விவாதிப்போர்ல வந்து முடிவான உண்மையா இருக்கார், எழுத்துக்கள்ல ஆவா இருக்கிறாரு, கூட்டு சொற்கள்ல இரட்டை சொற்கள் அதாவது தீராத காலமாவும் இருக்கிறார், அதாவது படைப்புகள்ல பிரம்மாவா இருக்கிறார், எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம் மற்றும் உருவகை அனைத்திற்குமே உற்பத்தியாளா இருக்கார் பகவான். பெண்கள்ல வந்து பாத்தீங்கன்னா புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமை, இது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா பகவானா இருக்கிறார். காமதேனு அதாவது மந்திரங்கள்ல சாமவா இருக்கின்றார், ரொம்ப அற்புதமா சொல்றார். அதே மாதிரி கவிதைகள்ல காயத்ரி, மாதங்கள்ல மார்கழி, பருவங்கள்ல வசந்தம், ஏமாற்றங்கள் சூதுவா இருக்கிறேன், முடிவெற்றங்களையும் தேசியா இருக்கேன், வெற்றி வீர செயல் பல வண்ணங்களில் பலமா இருக்கிறார். கிருஷ்ணகுலத்தோர் வாசுதேவனா இருக்கார், பாண்டவர்கள்ல அர்ஜுனனா இருக்கின்றார், அர்ஜுனனும் அவர் தான். முனிவர்கள்ல வியாசரா இருக்கிறார், பெரு சிந்தனையார்கள்ல உருஷனா இருக்கார், அடக்கி ஆளும் முறையில தண்டனையா இருக்கிறார், வெற்றி நாடுபவர்களின் நீதியா இருக்கிறார், ரகசியங்கள்ல மௌனமா இருக்கிறார், ஞானிகள்ல ஞானமா இருக்கிறார். அப்ப நம்ம பாருங்களேன், இந்த இடத்துல இப்ப அவர் சொன்னது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சும்மா ஒரு பொய் தான் சொல்லியிருக்காரு பகவான். ஆனா இன்னும் 84 லட்சம் உயிர் வாழிகள் இருக்கு அந்த சராசரங்கள்ல. இந்த 14 லோகத்துல மாத்திரம் 84 லட்சம் ஜீவராசிகள் இருக்கு. இன்னும் எங்கெங்கயோ இருக்கு, எத்தனையோ அண்டங்கள் இருக்கு, அதெல்லாம் கணக்கு பண்ணி பாருங்க இல்லைங்களா. இந்த அண்டத்துக்குள்ளார நான் வந்து கடல்ல வேலை பார்த்தனால சொல்றேன், அதுலயும் இந்த மீன் பிடிக்கிற கப்பல்ல ரொம்ப நாள் நான் வேலை பார்த்தேன். அந்த வேலை பார்க்கும்போது கடலுக்குள்ளேயே இருந்தேன், கடலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 1 வருஷம் கரையை பார்க்காம நான் கடலுக்குள்ளேயே இருந்தேன். அப்போ ஒரு ஜாப்பனீஸ் ஷிப்ல தான் இருந்தேன். அந்த ஜாப்பனீஸ் ஓனரே வந்து எனக்கு அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா $1500 $1300 எனக்கு கொடுத்தாரு, சம்பளம் இல்லாம இது கொடுத்தாங்க. அந்த மாதிரி கடல்லே இருக்கும். ஏன் சொல்ல வந்தீங்கன்னா அந்த வலை வலிக்கும் போது வலை வரும்போது நான் பார்ப்பேன், பார்த்துட்டே இருப்பேன். அப்ப நான் இன்ஜினியரிங் தான் படிச்சேன், அந்த கப்பலை மெயின் இன்ஜின் மட்டும் சர்வீஸ் பண்றதுதான் வேலையா. அப்ப வேலையெல்லாம் முடிச்சுட்டு மேல வந்து பார்ப்பேன், அப்ப பாத்தீங்கன்னா நிறைய மீனுங்கள் ஏகப்பட்டது. கடலுக்குள்ள என்னெல்லாம் இருக்கோ அந்த வலையை போட்டு வச்சிருவானுங்க. வலிச்சு வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் கடலுக்கு அந்த டெக்ல கொட்டுவாங்க. கொட்டும் போது பாத்தீங்கன்னா வித்தியாசமான மீன்கள்லாம் இருக்கும், வித்தியாசமான பூச்சிகள்லாம் இருக்கும். ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்றது, அவ்வளவு ஜாப்பனீஸ் டெக்னாலஜி வந்து ரொம்ப அதிகம். அது ரொம்ப டீப்ல போய் மீன் பிடிப்பாங்க, ரொம்ப ஆழமான இடத்துல. அந்த ஒரு மீன் மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும், அது தொட்டாவே கை உள்ள போகும், விரல் உள்ள போகும், அந்த மாதிரி இருக்கும். அதுவும் ஒரு உயிரினம். வித்தியாசமான உயிரினங்கள்லாம் இருக்கு. அது மாதிரி கண்ணுக்கு தெரியாத உயிரினங்கள் இருக்கு, கண்ணுக்கு தெரிஞ்ச உயிரினங்கள். கடல்ல தான் ஏகப்பட்ட உயிரினங்கள் இருக்கு. மனிதன் இங்க கரையில இருக்கிற உயிரினங்களோட 3/4 கடல்ல தான் கிடக்கு உயிரினங்கள், ஏகப்பட்ட உயிரினங்கள் இருக்கு. ஓகேங்களா. அப்ப நம்ம யாரை என்று கண்டுபிடிக்க முடியும்?
எந்தெந்த ஜீவராசியை நம்ம பிறப்புன்னு நமக்கு தெரியாது. நம்ம செஞ்ச கர்மத்துக்கு தகுந்த மாதிரிதான். இதுல யார் யாருன்னு பகவான்னு சொல்ல முடியும்? எல்லாருமே பகவான் தான். இங்க இருக்கும் எல்லாருமே பகவான் தான், பகவானுடைய அம்சம் தான், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 39-40. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கலாம் மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। यच्छाभि सर्वभूतानां बीजं तत् अहम् अर्जुन, न तत् अस्ति विना यस्यान् मायाभूत सनातनं, नान्तो अस्ति मम दिव्यानां विभूतीनां परन्तप, एष दूदेक्षतः प्रोक्तो विभूतेर्विस्तरो मया। हरे कृष्ण प्रभुजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அழகா சொல்றாரு. மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாழியும் உற்பத்தி செய்யும் விதையும் நானே, அசைபவை மற்றும் அசையாவற்றை நான் இன்று அதாவது இருக்கக்கூடியது ஒன்றுமே இல்லை என்றார் பகவான். ஏன்னா மலையிலேயே பெரிய மலை அந்த மலையும் நானே தான்டா. இமயமலையோட பெரிய மலை அது, சரிங்களா? கைலாச மலை, அதை விட அது அந்த மலையோட அதுவும் நான் தான்றார். அப்ப 40 என்ன சொல்றாரு பாருங்க, எதிரிகள் வெல்பவனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உம்மிடம் கூறியவை அனைத்துமே எனது விரிவான வைபவங்களில் ஒரு உதாரணம். நம்ம அடிக்கடி 4வது அத்தியாயத்தோட விரிவா நம்ம அதை பத்தி படிச்சோம். 4வது அத்தியாயம் என்ன படிச்சோம்? அதாவது பிரம்மாவுடைய லைஃப் பத்தி படிச்சோம். அவரோட லைஃப் என்ன அப்படின்னு பார்த்தோம். இப்ப நம்மளோட லைஃப் என்ன? 120 வருஷம் நம்மளுடைய லைஃப் இருக்கு. இந்த பூலோகத்துல வாழறதுக்கு ஹையஸ்ட் 120 வருஷம். ஆனா நம்ம வாழறது எவ்வளவு நாள் வாழ்றோம்? நம்மளுடைய அகண்ட பாரத தேசத்தோட கணக்குப்படி பாத்தீங்கன்னா 63 வயசு சராசரி வயசுன்னு சொல்றாங்க. நம்மளுடைய கவர்மெண்டோட சராசரி வயசு அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நோய் நொடி வரும், ஏதாவது ப்ராப்ளம் வரும், அதுதான் சராசரியா சொல்றாங்க. சோ அந்த மாதிரி இல்லைங்களா? அப்போ நாம நினைக்கிறோம் 62, 65 வயசு 70 வயசு வரைக்கும் நம்ம வாழ்றதே பெரிய விஷயம்னு நம்ம நினைக்கிறோம், பெரிய இதுன்னு நினைக்கிறோம். அதே ஒரு டாக் எடுத்துங்க, ஒரு மாடு எடுத்துங்க, ஒரு பன்றி எடுத்துங்க, ஒரு பூச்சி எடுத்துங்க, அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் வாழும், இல்லைங்களா? அதே மாதிரி இப்ப ஈசல் பூச்சி, அந்த விட்டல் பூச்சி பாத்தீங்கன்னா காலையில பிறக்கும், காலையில பறக்க ஆரம்பிக்கும், நைட் ஆன உடனே இறந்துரும். அப்போ அதோட லைஃப் நம்ம என்ன நினைப்போம்? அது என்ன காலையில ஒரு பகல் பொழுதுதானே இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம், இல்லைங்களா? அந்த வித்தியாசம் நமக்கு தெரியுதா பாத்தீங்களா? ஆனா அதை விட உயர்ந்தது ஒரு டாகை விட உயர்ந்தது ஒரு யானையா இருக்கலாம், ஒரு வேற ஏதோ குதிரையா இருக்கலாம், இது மாதிரி இருக்கலாம். அதை விட உயர்ந்தது நம்ம மனிதன். முதல்ல கூட பாத்தீங்கன்னா 300 வருஷம் வாழுதுன்றாங்க, 150 வருஷம், 180 தான் ஹையஸ்ட் சொல்றாங்க முதல்ல கூட. அந்த மாதிரி இருக்கு உயிரினங்கள்லயே. இப்ப நம்ம சராசரி நம்ம மனுஷ உடலை எடுத்துக்கலாம். நமக்கு மேல யார் அதிகமா வாழ்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவர்கள். தேவர்கள் அதுக்கப்புறம் மனுக்களோட அடுத்தது யாருன்னா பிரம்மாக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பகவான் தான், இல்லைங்களா? அப்போ பகவானுடைய நாசி காற்றுல இருந்து வருது பாத்தீங்கன்னா, அந்த மூக்குல இருந்து வர காத்து வருது பகவானுக்கு, அந்த நேரம் தான் பிரம்மாவுடைய லைஃப். பிரம்மா ஒரு செகண்ட் ஒரு சிட்டிக்கு போறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு செகண்ட் போறாருன்னா அது தேவரோட லைஃப். தேவர்கள் சிட்டிக்கு போற நேரம் தான் நம்மளோட லைஃப். அப்ப நாம சிட்டிக்கு போற நேரம் தான் அந்த விட்டல் பூச்சியோட லைஃப். எப்படி இருக்கு பாருங்க, இல்லைங்களா? அது மாதிரி அப்ப நாமெல்லாம் எங்க இருக்கிறோம் பாருங்க, ஒண்ணுமே கிடையாது, சின்ன ஒரு பொறி தான் நம்ம எல்லாருமே. ஆனா பகவான் சொன்னது வைபவத்துல ஒரு உதாரணம் தான் நமக்கு கொடுத்தார். ஆனா அவருக்கு எல்லையற்ற வைபவங்கள் இருக்கு பகவானுக்கு. 41 பாருங்க, அது ரொம்ப அழகா சொல்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। यत् विभूतिमत्सत्त्वं श्रीमद् एव वा तत्तत् एव वक्तव्यं मम तेजो अंश संभवம்। ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அழகான புகழ்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேசியில் சிறு பொறியில் இருந்து தோன்றுபவை என்பதை அறிவாயாக என்றார். பகவானுடைய எல்லா விதமான வைபவங்களும் அவருடைய தேஜையிலிருந்து வர்றதுதான், அவருடைய ஒளியிலிருந்து வர்றதுதான், அவருடைய உடல்ல இருந்து வர்றதுதான். இப்ப நம்ம கூட பாத்தீங்கன்னா கூட 6வது அத்தியாயத்துல அஷ்டாங்க யோகத்துல நம்ம படிச்சோம், 7 விதமான சக்கராஸ் நம்ம உடல்ல இருக்கு அப்படின்னு படிச்சோம். 9 விதமான ஹோல் இருக்கு நமக்கு, நம்ம உடம்புல ஓட்டை இருக்கு. அந்த ஓட்டை வழியா பாத்தீங்கன்னா பிரகாசம் தெரியும். அந்த பிரகாசம் எப்படிப்பட்ட பிரகாசம் பாருங்க. நாம பகவானுடைய அனுகிரகத்தோட நாம பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுக்கும்போது நம்ம உடல்ல ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்ல ஒரு தேஜ் இருக்கும். ஏன்னா எதை பத்தி கவலைப்பட மாட்டார் அவர், அடுத்த செகண்டை பத்தி கவலைப்பட மாட்டார், இறந்த காலத்தையும் பார்க்க மாட்டார், நிகழ்காலத்தை மட்டும் அழகா புடிச்சிட்டு அவர் பாட்டு சொல்றாரு. அப்போ அவர் முகத்துல போற ஒரு நல்ல தேஜ் இருக்கும். ஆனா பகவானுக்கு எப்படி இருக்கும் பாருங்க, அவர் பகவானோட 6 ஐஸ்வர்யங்கள், எனி டைம் 6 ஐஸ்வர்யங்கள் அவர் உடல்ல பிரகாசமா தெரியும். அப்போ அதுல இருந்து தோன்றதுதான் இந்த வைபவமே, இல்லைங்களா? அப்ப நாமளும் அது மாதிரி இருக்க முடியும். பகவானா ஆக முடியாது, பகவான் மாதிரி அம்சமா நாம் இருக்க முடியும்.
அதுக்கு நாம என்ன பண்ணணும்? ஹரிபக்தி தான். எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது இல்லைங்களா? 42வது பதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभु जी। अथवा बहुने देन किं ज्ञातेन दवार्जुन विष्टप्याहम् इदं कृष्णम् एकांशेन स्थितो जगत्। हरे कृष्ण प्रभु जी। இந்த 42வது பதத்துல சொல்றாரு பாருங்க. ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலம் நான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் புகுந்து அதனை காக்கின்றேன். பகவானை நாம ஒரு நண்பரா எடுத்துக்கலாம், ஒரு உறவினரா எடுத்துக்கலாம், பெருசா எடுத்துக்கூடாது. பகவான் தான், ஒரு கடவுள் தான், எல்லா ஜீவராசியும் கடவுள் தான். அப்ப கடவுள் சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா அவர் மேல பயப்படுவோம். ஐயோ கடவுளாச்சே, ஐயோ பகவானாச்சே அவரு அப்படின்னு பயப்படுவோம். அதை பத்தி கவலையே படாதான் இந்த ஸ்லோகத்தை சொல்றாரு. என்ன சொல்றாரு பாருங்க. அது விவரமா அறிவதின் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சம் மூலமாக நான் எல்லா பிரபஞ்சத்திനും முழுவதும் புகுந்து நான் அதை தாங்குகிறேன்றார். அப்ப நமக்குள்ள இதயத்துல இருக்கிறார். நம்ம தாங்கிறது யாரு? பகவான் தான். நாம நினைச்சுட்டு இருக்கோம் நாம தான், நாம கிடையாது. நமக்கு சுவாசிக்கிறதுலயும் பகவான் இருக்கார். நம்ம சாப்பிடுற பொருளையும் அக்னி பகவானுக்குள்ள வைத்துக்குள்ள இருக்கிறார் இல்லைங்களா? அங்க உட்கார்ந்துட்டு இருக்கார். வாயு நம்மளுக்கு காத்துல இருக்கிறார், தேவர்கள் இருக்காங்க. நம்மளுடைய ஒளி, சூரிய ஒளி, அதுலயும் நமக்கு அந்த சூரிய ஒளி படுறாதான் நமக்கு பொலிவா இருக்கிறோம். எல்லா இடத்துலயும் பகவான் பிரபஞ்சத்துல இருக்கிறார் இல்லைங்களா? அப்ப நமக்காக புள்ளவே இருக்கிறார். நாம அவருக்கு தொண்டு பண்ணி அவர் நிலையை உணரணும். அவர் நிலையை உணரணும்னா நம்ம சமுதாயத்திலேயே இருக்கிறார், சமுதாயத்துக்குள்ளேயே இருக்கிறார், நம்ம மனைவிக்குள்ள இருக்கிறார், கணவருக்குள்ள இருக்கிறார், பிள்ளைக்குள்ள எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறார். அதை உணர்ந்து நம்ம செயல்பட்டா போதும், நாம கர்ம யோகியா செயல்பட முடியும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். நீங்க லெவல் 2ல வாங்க, நிறைய விஷயங்கள் நம்ம படிப்போம். ஹரே கிருஷ்ணா. 1ல இருந்து 7வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர் இல்லைங்களா? 1ல இருந்து 7 வரைக்கும் பார்த்தோம். 8ல இருந்து 11 பதம் தூய பக்தி என்பது பகவத்கீதையோட சாரம்சம், ரொம்ப சிறப்பா பார்த்தோம். அதுல 12ல இருந்து 18 பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணர் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். பகவான் கிருஷ்ணரின் தனது வைபவத்தை விரிவாக்குறார். 19ல இருந்து 42வது பதம் வரைக்கும். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா.